கைவலை கூழுங்க முத்துமாலைகள் நசைய தெருவாசலில் வந்த வானவர் எல்லாம் மகிழ மானிடர் எல்லாம் புகழ நீல வண்ண கண்ணனீவன் நர்தனமாடினான் பால நின்று தாவி அனைத்தேன் யசோதா பால நின்று தாவி அனைத்தேன் அனைத்த என்னை மாலையிட்டவன் போல் வாயில் முத்தமிட்டாண்டி பால நல்லடி உன் மகன் ஜாலமிக செய்வதெல்லாம் நாலு பேர்கள் கேட்ட சொல்ல நாணமிக மாகூதடி தாயே யசோதா உங்கள் ஆய கோல கோதித்த மாயன் கோபால கிருஷ்ணன் செய்யும் ஜலத்தை கேளடி தாயே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப மெலோடியஸா இருக்கு, பார்த்தாலும் வெள்ள ரம்யமா இருக்கு. எல்லாம் கிருஷ்ணரோட செயல். தேங்க்யூ தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு வந்து 6வது அத்தியாயம் பார்க்க போறோம். போறதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரணம் பாடிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया साक्षुरुन्मिलितमेन तस्मै श्रीगुरवे नमः. हे कृष्णा करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभृत्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण. ஒரு யார் என்று ஐடென்டிஃபை பண்ண முடியுதா? ஹரே கிருஷ்ணா. இல்ல மாதாஜி. யோக சாஸ்திரம் அப்படின்னாலே நம்மளுக்கு நினைவுக்கு வருது யாரு? பதஞ்சலியா? பதஞ்சலி. அவர்தான் பதஞ்சலி முனிவர் தான். பதஞ்சலி முனிவர். இந்த அஷ்டாங்க யோகம் பத்தி இந்த இதுல அத்தியாயத்துல நம்ம வந்து யோகம் அப்படின்னா இப்படி ஆயிடுவோம் அப்படின்றது கிடையாது. இவெல்லாம் வந்து எத்தனையோ ஆண்டுகள் வந்து தவம் பண்ணிட்டு மெடிடேஷன்ல இருந்துன்றதுனால அவளுக்கு வந்து பசி தாகம் தூக்கம் எதுவுமே வந்து இல்லை. அதனால இந்த மாதிரி ஒரு நம்ம நினைக்கிறோம் நம்ம வந்து தினம் சாப்பிட்டாதான் நம்மளுக்கு வந்து உடம்பு தெம்பு அப்படின்னு. இவாளை பார்க்கும்போது அது ஆனா காலமும் வந்து வித்தியாசப்படும். அவ இருந்தது வந்து சத்தியுகத்துல இருந்திருக்காங்க. நாம வந்து கலியுகத்துல வந்து நம்மளுக்கு வந்து சுற்றுப்புற சூழ்நிலை அதெல்லாமே பொறுத்து நம்மளுக்கு வந்து பசி தாகம் தூக்கம் அதெல்லாமே வந்து அப்படின்றது. நம்ம இந்த தியானம் யோகம் அப்படின்றது வந்து யோகம் அப்படின்னால கனெக்ஷன் பிட்வீன் த ஹியூமன் பீயிங் அண்ட் காட். அதுதான் வந்து யோகம் அப்படின்ட்டு வந்து அந்த கனெக்ஷனை வந்து ஸ்ட்ரெங்தன் பண்றதுக்கு தான் இந்த யோக முறை அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து இந்த எல்லா இதுமே ஒண்ணுல இருந்து 6 நீயோட வந்து கர்மயோகம் வந்து முடியுது. நீயோட இந்த கர்மயோகம் வந்து முடியுது. இந்த கர்மயோகத்துல இதெல்லாம் நம்ம வந்து செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பக்தி மார்க்கத்துல கொஞ்சமான நம்ம வந்து ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு உபயோகமா இருக்கும். இந்த அஷ்டாங்க யோகம் எல்லாமே வந்து பகவான் வந்து சொல்றாரு. அதுல வந்து அஷ்டாங்க யோகம் பிராக்டிஸ் பண்ண முடியுமா அப்படின்ட்டு வந்து பார்த்தோன்னா அவரு அதையும் வந்து சொல்றாரு. இவ்வளவுலாம் நீ வந்து கஷ்டப்பட்டு நீ வந்து பிராக்டிஸ் பண்றதுக்கு நீ வந்து பக்தி யோகமா செலுத்து அப்படின்ட்டு வந்து அதுதான் நம்ம இந்த அத்தியாயத்துல நம்ம வந்து பார்க்கணும்.
நேத்து வந்து பக்தி யோகம், அதாவது எல்லா கர்மாக்களையும் எப்படி நம்ம வந்து கிருஷ்ணருடைய நினைவோட நம்ம வந்து செய்யணும் அப்படின்றத நம்ம வந்து நம்ம வந்து 5வது அத்தியாயத்துல உள்ள சுருக்கம் என்ன அப்படின்னா, உம், அர்ஜுனர் வந்து கேட்கிறாரு, நீங்க இவ்வளவு எனக்கு வந்து 4வது அத்தியாயம் வரைக்கும் இதெல்லாம் வந்து சொன்னீங்க, சந்நியாசம் அதாவது துறக்கணும் அப்படின்ட்டு வந்து சொன்னீங்க. நான் வந்து எல்லாத்தையுமே வந்து துறந்து எது பெஸ்ட் அப்படின்னு கேட்கிறாரு. எல்லாத்தையுமே துறந்துட்டு பண்ணக்கூடிய செயல் அது வந்து பரவாயில்லையா, இல்ல வெறும் செயலை வந்து கர்மயோகமா நான் வந்து பண்ணட்டுமா அப்படின்ட்டு வந்து கேட்கும்போது, பகவான் அதுக்கு வந்து சொல்றாரு, நீ கர்ம யோகத்தை வந்து சந்நியாச யோகமாக செய்ய அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதாவது நம்ம செய்யக்கூடிய காரியங்கள்ல வந்து பற்றுதல் இல்லாம செய்யக்கூடிய காரியம் தான் வந்து கர்ம யோகம், சந்நியாசம் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சந்நியாசம்னா காட்டுக்கு போய் தவம் பண்ணணும் அப்படின்ற அர்த்தம் கிடையாது அப்படின்ட்டு கிருஷ்ணர் இங்க வந்து எடுத்துரைக்கிறார். அடுத்தது வந்து எந்த ஒரு காரியமும் வந்து நிஷ்காம கர்ம யோகமா பண்ணினேன் அப்படின்னா, இது என்னுடைய அவங்க கேட்கறாங்க நான் சொல்றேன் அப்படின்ற அதோட விட்டுட்டோம் வச்சுக்கோங்க, அதுக்கு நம்ம வந்து பந்தப்படுவது இல்ல அப்படின்னா நம்ம யாருக்கு வந்து எந்த உதவி பண்றோமோ அவங்கள பத்தி ஞாபகமே வச்சுக்கிறது. அப்போ வந்து பந்தம் வந்து ஏற்படும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். பந்தம் இல்லாம செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் நிஷ்காம கர்மயோகம். சோ அது வந்து பண்ணினோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பாவ விளைவுகள்ல இருந்து நம்ம வந்து தப்பிக்கலாம் அப்படின்றதையும் பகவான் இங்க வந்து கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை அடையலாம் அப்படின்ட்டு வந்து சொல்றார். பகவானுடைய இதுல எந்த ஒரு காரியம் பண்ணினாலும் பகவானை வந்து நினைச்சுன்னே நம்ம வந்து பண்ணினோம் அப்படின்னா அவர் மேல வந்து கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். அப்போ நம்மளுக்கு வந்து விடுதலையும் வந்து கிடைக்கும். எப்ப எவ்வளோ வந்து நம்ம வந்து பகவானை வந்து நினைக்கிறோமோ அதான் வந்து சொல்லுவாங்க, ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா, நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். சோ இதுலதான் நம்ம வந்து கடைசி ஸ்லோகத்துல வந்து நம்ம வந்து பார்த்தோம். என்ன அப்படின்னா, பகவான் தான் வந்து எல்லா அனுபவிப்பாளர் அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். இங்க இருக்கக்கூடிய அத்தனையும் வந்து பகவான் தான் அனுபவிப்பாளர். ஏன்னா அவர் தான் வந்து பர்மனன்ட், நம்ம எல்லாமே வந்து டெம்பரரி அப்படின்றது நம்ம இந்த அத்தியாயத்துல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அஷ்டாங்க யோகாவில எப்படி நம்ம வந்து முன்னேறது அப்படின்ட்டு வந்து அதாவது அஷ்டம் அப்படின்னாலே 8 அப்படின்னு அர்த்தம். இந்த 8 அங்கங்களை வைத்து நம்ம அங்கமாக இந்த யோக பயிற்சி வந்து சோ அதுக்கு நம்மளுக்கு என்ன முக்கியமா வேணும், மெடிடேஷன் பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு முக்கியமான என்ன வேணும் அப்படின்னா நம்ம மைண்ட் வந்து ஃபோக்கஸ்டா வந்து இருக்கும். அதுல வந்து டிஃபரென்ஷியேட் பண்ணி வந்து கொடுக்குறாரு பகவான். அஷ்டாங்க யோகத்தோட நிலைகள். சோ 8 அங்கங்களையும் வந்து விரிவாக நம்ம வந்து பார்ப்போம். இதெல்லாம் நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னா மனசை வந்து கட்டுப்படுத்தணும். ஏன் மனசை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்றதையும் பகவான் இங்க இந்த இடத்த சொல்றாரு. அது எப்படி பண்ணணும் அப்படின்னா, அபியாசம் அப்படின்னாலே நம்ம வந்து தினமுமே நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்ப எந்த ஒரு காரியம் இப்ப பாட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா, பாட்டை வந்து தினமும் ப்ராக்டிஸ் பண்ணாதான் நம்மளுக்கு ஒரு நாளைக்கு இன்னைக்கு கத்துட்டு நாளைக்கு போய் கச்சேரி பண்ணு அப்படின்னா நம்மளுக்கு எதுவுமே வந்து பிடிபடாது. நம்மளுக்கு வந்து நினைவுலயும் எதுவுமே இருக்காது. குரலும் வந்து நம்மளுக்கு வந்து எழும்பாது. அதனால நம்மளுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கணும். மேத்தமேட்டிக்ஸும் அப்படிதான். மேத்தமேட்டிக்ஸ் நம்மள வந்து பழகிட்டே இருந்தாதான் நம்மளால அந்த மேத்ஸ் வந்து போட முடியும். எந்த ஒரு இதுவுமே பழகதான் வந்து பேச்சும் வந்து வரும் அப்படின்ட்டு வந்து அதனால அபியாசம் அப்படின்றது ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு அர்ஜுனனுக்கு எடுத்துரைக்கும். ஸோ அப்புறம் அவர் வந்து சொல்றாரு, பகவான் வந்து சொல்றாரு, இந்த யோகம்லாம் வந்து பயிற்சி பண்ணும்போது சில சமயம் வந்து நம்மளுக்கு வந்து திடீர்னு நம்ம இறப்பு அப்படின்றது நம்மளுக்கு வந்து எழுதி வச்சுட்டு வருது இல்லை, இந்த தேதிக்கு நீ போவ அப்படின்றது எழுதி கிடையாது. திடீர்னு வந்து அவங்க வந்து அந்த யோக பயிற்சியில அந்த யோகால வந்து சரியா வந்து சக்சஸ்ஃபுல் ஆகல அப்படின்னா அவங்க வந்து தோல்வியுற்ற யோகிகளாக. சோ அந்த தோல்வியுற்ற யோகிகளுடைய நிலைமை என்ன அப்படின்ட்டு வந்து அவங்க வந்து எப்பேற்பட்ட இதுல வந்து போவாங்க. இத்தனை வருஷம் கிட்டத்தட்ட வந்து 30 வருஷம் வந்து பிராக்டிஸ் பண்ணிருப்பாங்க. அந்த இறப்பு வந்து வந்துட்டு இருக்கும் அவங்களுக்கு. சோ அந்த சமயத்துல அந்த அந்த சக்சஸ்ஃபுல் ஆகல அப்படின்றது அவங்களுடைய அடுத்த ஜென்மா வந்து எப்படி இருக்கும் அப்படின்றதையும் வந்து கேட்கிறாரு. அடுத்தது வந்து எது வந்து மிக சிறந்த யோகம், பக்தி யோகம் தான் மிகச் சிறந்தது அப்படின்ட்டு பகவான் வந்து கடைசியில வந்து விளக்கி. பக்தி யோகம் சிறந்தது அப்படின்னும் அடுத்த செக்மெண்ட், அதாவது 7ல இருந்து 12 வந்து பாத்தீங்க அப்படின்னா பக்தி யோகத்தை வந்து
ரொம்ப ரொம்ப விரிவா வந்து பகவான் வந்து இதுதான் நம்ம வந்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமோ பகவதே வாசுதேவாய ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः அத ஷஷ்கோ யாய ஞான யோகः 47 வெர்சஸ் வந்து இதுல வந்து பகவான் வந்து எடுக்கும்போதே வந்து சொல்றாரு பகவானும் ஒரு வாச்சர் யாரா படிக்கிறா நாஸ்ருத கர்ம பலம் காரியம் Dikshma Mataji. ச சந்நியாசி ச யோகி ச நாமி கர்ண சாக்கரிய புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் வந்து சொல்றாரு நம்ம எந்த ஒரு செயலை எடுத்துட்டாலும் பற்றுதல் இல்லாம புரிய வேண்டும் அப்படின்ட்டு வந்து பற்றுதல் இல்லாம பண்ணினாதான் நம்மளுக்கு வந்து கர்ம பந்தத்துல இருந்து விடுபடுவோம் அப்படின்ட்டு பகவான் வந்து தெளிவா வந்து எடுத்த உடனே பகவான் தான் வந்து பேச ஆரம்பிக்கிறார். யானைன்றது வந்து அர்ஜுனனுக்கு வந்து ஒரு இதுவா வந்து விளக்கிக்கும் வந்து ஃபர்ஸ்ட் இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நாஸ்ருத அதாவது எப்படி எப்படி வந்து ஒரு சன்னியாசியாக ஆக முடியும் அப்படின்றத வந்து இந்த இடத்துல வந்து சொல்றாரு பகவான். செயலின் பலன்களின் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே சன்னியாசி. கடமைக்காக, அதாவது நாம இப்போ உயிர் வாழணும் அப்படின்றதுக்காக, உயிர் வாழறதுக்காக நாம வந்து சாப்பிடறதுக்காக உயிர் வாழணும் அப்படின்றது கிடையாது. நம்ம வந்து நம்மளுடைய காரியங்கள், அதாவது ஒரு சன்னியாசியாக இருக்கக்கூடியவங்க வந்து தொடர்ந்து ஒரே இடத்துலயே இருக்க மாட்டாங்க. ஈவன் மரம் கூட, மரத்தடியில கூட தொடர்ந்து ஒரே மரத்திலேயே வந்து இருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அதுல வந்து பற்றுதல் வரும் அப்படின்றதுக்காக நம்ம எல்லாருமே நம்ம வந்து பார்த்திருக்கோம். நம்ம எங்க போய் உட்கார்றோமோ, இப்போ நம்ம ஒரு மீட்டிங் கூப்பிட்டு இருந்தாங்க அப்படின்னா, இல்ல ஒரு கல்யாணத்துக்கு நம்ம கூப்பிட்டு இருந்தாங்க அப்படின்னா, நம்ம ஃபர்ஸ்ட் ரோல உட்காந்துருந்தோம் அப்படின்னா, இந்த ஃபர்ஸ்ட் ரோலயே திரும்பி வந்து உட்காந்துக்கிறதுக்கு தான் நம்மளுக்கு வந்து எண்ணம். அதே மாதிரி ஸ்கூல்லயும் அப்படிதான். ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் பெஞ்ச்ல உட்கார்ந்தாங்க அப்படின்னா அதையே தான் தொடர்ந்து அந்த வருஷ கடைசி வரைக்கும் ஃபர்ஸ்ட் பெஞ்ச் அதுல வந்து பற்று வந்து ஏற்படுகிறது. சன்னியாசியாக இருக்கக்கூடியவர்கள் வந்து பற்று இல்லாம இருக்கிறார்கள். கடமைக்காக அவங்க வந்து செய்யறாங்க, ஏதோ கடமை பண்ணணும் அப்படின்னு. சன்னியாசியும் உண்மையான யோகியம், அவன் தான் வந்து உண்மையான யோகியம் அப்படின்ட்டு வந்து சொல்றான். வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலற்றவனும் அல்ல அப்படின்ட்டு வந்து மூட்டாதவனும் செயலற்றவனும் அல்ல. அவன் வந்து வேள்வி தீயை மூட்டணும் அப்படின்ற இதுவும் கிடையாது, அவன் வந்து செயலற்றவனும் கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. செயலற்றவன் அப்படின்னா நம்ம உடனே சன்னியாசி அப்படின்னா ஒரே இடத்துல அப்படியே கண்ணு மூடிட்டு உட்காந்து இருப்பாங்க, எதை கொடுக்குறாங்களோ அதை சாப்பிட்டு போவாங்க அப்படின்னு அந்த மாதிரி எண்ணம் வந்து இருக்கக்கூடாது அப்படின்றது இந்த பகவான் வந்து குறிப்பா வந்து சொல்றாரு. அது வந்து யோகா என்றால் என்ன? நம்ம எல்லாருக்குமே வந்து இந்த பேசிக் நாலேஜ் வந்து நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கோம். நம்ம உடல் வந்து 11 சக்கரங்களால ஆனது அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். ஒன்னொண்ணுமே வந்து எனர்ஜி சென்டர் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். இந்த இடத்துல வந்து இந்த யோகா இதுல வந்து உட்கார்ந்துருக்காரு. அவருடைய முதுகு பகுதியை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கீழே இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன மாதிரி என்ன சக்கரங்கள் அதெல்லாம் வந்து கீழே இருக்கிறது என்ன சக்கரம்? அது மூலாதாரம் மூர்த்தியே அப்படின்னு சொல்லிட்டு யார வந்து சொல்லுவாங்க? விநாயகர் தான் மூலாதார மூர்த்தியே அப்படின்றது. அந்த மூலாதாரம் வந்து அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நான் வந்து இதுல வந்து கத்துண்டேன். எனக்கு வந்து இங்கிலீஷ்ல வந்து தெரியறதுனால எனக்கு வந்து இந்த பேர்லாம் வந்து எனக்கு வந்து தெரியும். அது வந்து இந்த சக்கரம் என்ன சொல்றது, நம்மளுடைய செக்ஸ் சக்கரா அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சுவாதிஷ்டானம் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. தொப்புளுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு சக்கரம் சுவாதிஷ்டானம் அப்படின்னு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதய சக்கரம், இதயத்துல இருக்கக்கூடிய இது அநாகதம், அதாவது இதய சக்கரம். இந்த குண்டலினி அப்படின்றதையும் வந்து கடைசியில நம்ம திடீர்னு கீழே வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி அப்படியே வெளிச்சம் வந்துட்டு போன மாதிரி இருக்கும். அதுதான் வந்து குண்டலினி திறக்கிறது அப்படின்ட்டு வந்து. அடுத்தது வந்து தொண்டைக்குழியில இருக்கக்கூடிய சக்கரம் அப்படின்னு. அது வந்து நேவல் சக்கரா அப்படின்னு இருக்கு. அப்புறம் வந்து சோலார் பிளெக்சஸ் வந்து சொல்லுவாங்க. இதயத்துக்கு கீழே இதயத்துக்கும் தொண்டைக்கும் இதுக்கும் நடுவுல இருக்கும், தொப்புளுக்கும் நடுவுல இருக்கிறது வந்து சோலார் பிளெக்சஸ். அந்த இடம் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து டைரக்டா வந்து ஒருத்தரை மீட் பண்றது அப்படின்னா இந்த விஷயம் தெரிஞ்சவங்க, யோகா வந்து தெரிஞ்சவங்க வந்து
நேருக்கு நேர் வந்து ஒருத்தரோட நானும் அந்த இவங்களும் நேரம் வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மளோட எனர்ஜி நம்ம வந்து ஹை எனர்ஜில இருப்போம். நம்ம வந்து நல்ல பாசிட்டிவ் எனர்ஜில இருப்போம். அந்த ஹை எனர்ஜி வந்து பாத்தீங்க அப்படின்னா அது வந்து அவங்க வந்து அந்த இதயத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சக்கரம் வந்து அப்படியே கிரகிக்கும் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அதாவது சோலார் பிளெக்சஸ் வந்து சொன்னாங்க. அதுக்கடுத்து வந்து ஹார்ட் சக்கரா, அதாவது அநாஹிதம் அப்படின்றது வந்து தொண்டை குழியில இருக்கக்கூடிய சக்கரம். இது வந்து தைராய்டு இதுக்காக இருக்குது. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இதுக்கு நடுவுல இருக்கு ஆக்ஞா சக்கரா அப்படின்ட்டு வந்து சொல்றோம். இந்த ஆக்ஞா சக்கரத்துலாம் நம்ம வந்து எதுக்காக பொட்டு இடணும் அப்படின்றதுக்கும் வந்து சொல்றது. ஸோ அந்த இடத்துல வந்து எஸ்பெஷலி வந்து லேடிஸ் வந்து ஈஸியா வந்து வயப்படுத்த முடியும். இந்த மெஸ்மரைசம் எல்லாம் வந்து பண்றாங்க இல்லையா, இந்த மெஸ்மரிசத்துக்கு வந்து இந்த இந்த சக்கரத்துல வந்து நம்ம இட் ஷுட் பி பிளாக்டு பை சம்திங் ஆர் தி அதர் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். அப்போ வந்து அந்த பொட்டு இடும்போது அந்த குங்கும பொட்டு இடும்போது என்ன ஆகுது அப்படின்னா அது வந்து அந்த கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறது, அந்த மெஸ்மரைசத்துக்கு வழிவிடாத இருக்குது. அது ஆக்ஞா சக்கரா அப்படின்றது சொல்லுது. அடுத்தது வந்து ஃபோர்ஹெட் சக்கரா. அடுத்தது வந்து தலையில இருக்கக்கூடியது வந்து சகசிரதாரா அப்படின்றது. சகசிரதாரா சக்கரா அப்படின்னு, சகசிரம் அப்படின்னா ஒரு 1000 தாமரை இருக்கக்கூடிய ஒரு சக்கரம் அப்படின்ட்டு வந்து மற்ற எல்லா சக்கரமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பின்னாடி இருக்கக்கூடிய சக்கரம். அப்புறம் வந்து இந்த இதெல்லாம் மைனர் சக்கரா. மேஜர் சக்கராஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா 11 மேஜர் சக்கராஸ் வந்து ஆக்ஞா சக்கரா அப்படின்னு. அடுத்தது வந்து பாத்தீங்க சகசிரம். அந்த சகசிரதாரம் வந்து 1000 பெட்டல்ஸ் ஆஃப் லோட்டஸ் அப்படின்னு. ஒரு சக்கரமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வேலையை வந்து பண்ணி. மூலாதாரம் வந்து நம்மளுடைய எண்டோக்ரைன், அதாவது நிறைய பேருக்கு இந்த தைராய்டு ப்ராப்ளம் தான் இருக்கு இல்லையா, அந்த மூலாதார சக்கரத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணி விடுவாங்க. அவங்களுக்கு தான் வந்து தெரியும் ஆக்டிவேட் பண்ணி விடுவாங்க. ஆக்டிவேட் பண்ணாங்க அப்படின்னா இந்த மூலாதார சக்கரத்தை வந்து எப்பவுமே அந்த அந்த மூலாதார சக்கரம் வந்து ஆக்டிவா இருந்தது அப்படின்னா இந்த குழந்தை வந்து ஆக்டிவா இருக்கும். இந்த ஒரு குழந்தை வந்து சோம்பேறித்தனமா இருக்கு அப்படின்னா பின்னாடி ஒரு பட்டுன்னு ஒரு இடம் கொடுப்பாங்க பட்டன்ல, அந்த அது கொடுத்தாங்க வச்சுக்கோங்க, அந்த குழந்தை டக்குன்னு வந்து முழிச்சுட்டா மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் வந்து அந்த ஆக்டிவேட் பண்ணி விடுறது அப்படின்ட்டு வந்து. ஸோ எல்லாமே வந்து ஆக்டிவேட் பண்றதுன்னா என்ன, நம்ம அதை வந்து தூண்டி விடுறது. எப்படி வந்து ஒரு நெருப்புல அந்த நெருப்பு அணைய போறது, அந்த நெருப்பு அணையும் போது அந்த எண்ணெய் இருக்கு ஆனா அந்த திரி வந்து சின்னதா இருக்கு அப்படின்றதுனால அது அணைய போறது அப்படின்னு நம்ம என்ன பண்ணலாம், வேற ஒரு திரியை போட்டு பண்ணலாம். அதுதான் வந்து இந்த பட்டுன்னு ஒரு அடி கொடுக்கறது அப்படின்ட்டு. இது எல்லாமே நம்ம வந்து பண்ணும்போது ஒரு சக்கராவை வந்து நம்ம ட்ரீட் பண்ணும்போது இந்த வியாதிகள் வந்து நம்மளுக்கு வந்து போகும் அப்படின்ட்டு. அதனாலதான் அந்த காலத்துல எல்லாம் வந்து நீங்க பிரிட்டிஷர்ஸ் வந்துட்டு அப்புறம் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இங்கிலீஷ் மெடிசன் அப்படின்றதே வந்தது. அதுக்கு முன்னாடி எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயுர்வேதா தான். அதனாலதான் வேதத்துல வந்து அந்த ரிக் யஜுர் சாம அதர்வணத்துல ஒரு பிரான்ச் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயுர்வேதா. ஆயுர்வேதான்றது நம்ம பூமியிலே விளையக்கூடிய பூமி இதெல்லாம் மெடிசனல் வேல்யூ ஹர்ப்ஸ் அண்ட் இதெல்லாம் இருக்கு இல்லையா, சோ அதை வச்சு எப்படி நம்ம வந்து ட்ரீட் பண்றது. அது வந்து நம்மளோட உடம்புக்கு வந்து எந்த பாதிப்பும் வந்து சைடு எஃபெக்ட்ஸ் சொல்றாங்களா அது எதுவுமே வந்து ஏற்படாது அப்படின்ட்டு வந்து. நம்ம வந்து ராமாயண காலத்துல நம்ம வந்து லக்ஷ்மணர் கீழே மூர்ச்சை வாய் விழுந்த உடனே சஞ்சீவனி போய் எடுத்துன்னு வர்றாரு இல்லையா, சோ அதுதான் வந்து அதுதான் வந்து ஆயுர்வேதமே அப்படின்ட்டு வந்து. ஸோ நம்ம வந்து அது எல்லாத்தையும் மறந்து நம்ம எடுத்த உடனே எனக்கு உடனே சரியாயிடணும் அப்படின்றதுக்காக ஒரு நம்ம ஒரு மாத்திரையை வந்து போட்டுடுறோம், உடனே சரியாகும். ஆனா அந்த வியாதி உள்ள இருக்கிறது வந்து அதனோட ரூட் வந்து அப்படியே தேங்கிட்டு இருக்கும். ஒரு நாளைக்கு அதை வந்து வெடிக்கும் போது நம்மளுக்கு வேற ஏதோ மேஜரா ப்ராப்ளம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு. இது எல்லாமே நம்ம இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணினோம் அப்படின்னா அந்தந்த எந்தெந்த பாகத்துல நம்மளுக்கு வந்து பிரச்சனை இருக்கும் அந்த பாகத்துல கண்ணை மூடிட்டு தியானம் பண்ணினோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து சிலதெல்லாம் வந்து சரியாகும் அப்படின்ட்டு வந்து இதுல வந்து ப்ரூவ் பண்ணி யோகால வந்து. இதுதான் வந்து யோகா அப்படின்னா என்ன. இது வந்து நம்ம வந்து இது ஹிமாலயஸ்ல வந்து பாக்குறாங்க. ஹிமாலயஸ்ல நம்ம எல்லாம் போனோம் அப்படின்னா ஒரு 2-3 ஓவர் கோட் மாதிரி நம்ம போட்டு போவோம். இவங்க எல்லாம் வந்து தியான பயிற்சியில இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அந்த இது தேவையே வந்து கிடையாது. பாடி ஆக்சுவலா வந்து இட் கேன் இன்டியூஸ் ஹீட் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். அதனால அவங்க வந்து இது எல்லாமே வெறும் வந்து இடுப்பு துணியை மாத்திரம் கட்டிட்டு அவங்க வந்து யோகா பயிற்சி அவங்களுக்கு அந்த குளிர் அதெல்லாம் வந்து இருக்காது. இதுதான் வந்து அந்த அஷ்டாங்க யோகத்தோட 8 நிலைகள் அப்படின்ட்டு வந்து யமா நியமா ஆசனம் பிராணாயாமம் பிரத்யாகாரம் தாரணா அப்புறம் வந்து தியானம் கடைசியில வந்து சமாதி. யமம் அப்படின்றது நம்மளுடைய வெளிப்புற பண்புகள். நாம வந்து வெளியில வந்து எப்படி இருக்கோம் அப்படின்னா
நம்ம வந்து சில சமயம் வந்து நம்மளுக்கு வந்து பற்றுதல் இருக்கு, பற்றுதல் இல்லாமையும் இருக்கு. சில சமயம் வந்து அவங்கள பிடிக்கும், இவங்களை பிடிக்கும். அந்த வெளிப்புற பண்புகளை வந்து நம்ம தூய்மைப்படுத்த வேண்டும். அடுத்தது வந்து நம்மளுடைய உட்புறம் நம்ம வெளியில மாத்திரம் நம்ம சோப் போட்டு குளிச்சா மாத்திரம் போறாது. உள்ள இருக்கக்கூடிய அழுக்குகளையே நம்ம வந்து நீக்க வேண்டும். அதுவும் வந்து சுத்தப்படுத்தணும் அப்படின்ட்டு வந்து அது வந்து நியமம் அப்படின்ட்டு நியமங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம இதுலயே சனாதன தர்மத்துல வந்து சொல்றதே என்ன, நம்ம வந்து நியமங்களை வந்து ஃபாலோ பண்ணினாலே நம்ம வந்து பகவானுக்கு சேவை பண்றதுக்கு ஈக்குவல் அப்படின்ட்டு. அதே மாதிரி ஆசனம், நம்ம உட்காரக்கூடிய விதமும் வந்து நிறைய வந்து காரணம் அப்படின்னாலே நம்ம வந்து பார்த்திருக்கோம். நம்ம வந்து சாஞ்சு உட்கார்றது, அப்புறம் வந்து ஒரு மாதிரி கவுச்சிங் பொசிஷன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி பொசிஷன்ல உட்காருறது, அந்த என்ன இந்த முதுகு தண்டு வந்து நேரம் வந்து இருக்கணும். இந்த முதுகு தண்டு நேரம் இல்லை அப்படின்னா மற்ற எல்லா வியாதியும் நம்ம கிட்ட வந்து அந்த உட்கார விதம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எஸ்பெஷலி இந்த தியானத்துல வந்து ரொம்ப உட்கார்றது வந்து ரொம்ப வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அப்படின்ட்டே வந்து சொல்லுவாங்க. அது எந்த இடத்துல உட்காருறது அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தரையில உட்காரலாமா, வெறும் தரையில உட்காரலாமா, வெறும் தரையில உட்காரக்கூடாது அப்படின்ட்டே வந்து சொல்லுவாங்க. ஒண்ணு வந்து என்ன அப்படின்னா, வெறும் தரையில வந்து நம்மளுக்கு வந்து இந்த பூமி, அதாவது நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்தோம் அப்படின்னா இந்த பூமியை வந்து தானாவே இருக்கக்கூடிய எனர்ஜி வந்து அதுகிட்ட வந்து நிறைய இருக்கு. நம்ம எல்லாமே வந்து கேள்விப்பட்டிருக்கோம். பூமியோட எனர்ஜி வந்து பாத்தீங்க அப்படின்னா அது வந்து சொல்லில் அடங்காது அப்படின்ட்டே வந்து சொல்லுவோம். பூமியோட எனர்ஜி வந்து நம்மளுக்கு வந்து உள்ள போச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து நிறைய வியாதிகள் வந்து போகும் அப்படின்னு. நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, அந்த கால்நடையா நடந்து போறது இல்லை, நம்ம ஷூஸை போட்டு போயிடுறோம். அது வந்து நம்ம எப்படி நடக்கணும் அப்படின்னா, அந்த புல் வழியில வந்து நடக்கணும். புல் மேல நம்ம நடக்கும்போது நம்மளுடைய கால்கள் வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த கிரீன் எஃபெக்ட் இருக்கு இல்லையா, அது வந்து நம்மள வந்து பியூரிஃபை பண்ணி வைக்கணும். நம்ம எங்க உட்காரணும், இந்த யோகா பயிற்சி பண்ணும்போது எங்க உட்காரணும் அப்படின் போது அமைதியான ஒரு இடத்துல உட்காரணும் அப்படின்னு. நம்ம வந்து நீ ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ண, நான் ஒரு 10 நிமிஷம் யோகா பண்ணிட்டு வரேன், மெடிடேஷன் பண்ணிட்டு வரேன் அப்படின்னா நிச்சயம் இருக்காது. பண்ணவே முடியாது. ஏன் அப்படின்னா 10 நிமிஷம் கழிச்சு நம்மளுக்கு 10 நிமிஷம் ஆயிடுதான்னு வாட்ச பார்த்துட்டு இருப்போம். சோ அதனால நம்ம உட்காரக்கூடிய விதம் தனிமையான ஒரு இடத்துல உட்காரணும். அந்த காலத்துல எல்லாம் வந்து தர்ப புல்ல வந்து கீழே போடுவாங்க. தர்பயம் உங்களுக்கு எல்லாமே தெரியும், ஒரு வயா மீடியா அப்படின்ட்டே வந்து சொல்லுவோம். நம்ம வந்து எந்த ஒரு ஹோமம் பண்ணினாலும் தவசம் பண்ணினாலும் நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த அது வயா மீடியா அது வந்து போகும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். அதனாலதான் தர்பையை வந்து முதல்ல வந்து கொடுக்கும். ஸோ அந்த தர்பை புல்ல போட்டு அதுக்கு மேல ஒரு துணியை போட்டு நம்ம வந்து அங்க உட்காரணும். உட்கார்ந்து நம்ம உட்கார்ற பொசிஷனும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரொம்ப உயரமா உட்காரணும், ரொம்ப கீழே உட்காரக்கூடாது அப்படின்னு. அடுத்தது வந்து பிராணாயாமம். மோஸ்ட்லி எல்லா பிரச்சனைகளிலும் காரணம் வந்து நம்ம வந்து எப்படி வந்து பிரீதிங் எக்ஸசைஸ் தான் நம்மளுக்கு வந்து அதுதான் வந்து பிரச்சனை. நம்ம எல்லாமே வந்து லங் பிரீதிங் வந்து பண்றோம். நம்ம வந்து ஆக்சுவலா பெல்லி பிரீதிங்னு வந்து சொல்லுவாங்க. அப்படின்னு ஒரு பெல்லி பிரீதிங் வந்து நம்ம பண்ணினோம் வச்சுக்கோங்க, ஃபுல்லா அது அப்படியே கீழே வந்து வரும்போது லங்ஸ் அத்தனையும் நம்ம வந்து உபயோகப்படும். எப்ப நம்ம எப்படி நம்ம வந்து நம்மளுடைய மூளை வந்து 100% அப்படின்னா, சயின்டிஸ்டான இவரே வந்து லேபர்ட் ஐன்ஸ்டீனே வந்து பாத்தீங்க அப்படின்னா 8% தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அவரை பார்க்கும்போது நம்மளால எவ்வளவு யூஸ் பண்ணியிருப்போம் அப்படின்றது தெரியும். அதனால நம்மளுடைய பிரீதிங்கும் அப்படிதான். நம்ம பிரீதிங் வந்து ஃபுல்லா வந்து நல்லா பிரீத் பண்ணணும். எக்ஸேல் இன்ஹேல் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுடைய லங்ஸ் வந்து தூய்மையா, இந்த எக்ஸேல் பண்ணும்போது உள்ள இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு வந்து வெளியில வருது. வெளியில அது பெஸ்ட் என்ன அப்படின்னா, ஒரு மரத்துக்கு கீழே நம்ம இருக்கிறது வந்து பெட்டர். இந்த மரம் வந்து எப்பவுமே வந்து ஆக்சிஜனை வெளி கொடுக்கும்போது அந்த இடத்துல உட்காந்து மூச்சு பயிற்சி பண்றது நல்லது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அடுத்தது வந்து பிரத்யேகாரம், புலன்களை அடக்குதல். எந்த மாதிரி அப்படின்னா, ஒரு ஆமை வந்து தனக்கு ஏதாவது ஒரு இது வந்தது அப்படின்னா, ஆபத்து வந்தது அப்படின்னா உடனே அது அத்தனையும் தன்னுடைய கால்கள், அப்புறம் வந்து 2 கைகள், அப்புறம் வந்து தலை, எல்லா வாலு எல்லாத்தையும் உள்ளுக்குள்ள போட்டுரும். ஒரு ஓடு மாதிரி வந்து இருக்கும். சோ அந்த மாதிரி நம்மளுடைய புலன்களை அடக்க வேண்டும் அப்படின்ட்டு. தாரணை அப்படின்றது நம்மளோட மனசை வந்து ஒருநிலைப்படுத்தும் போது, நான் இப்ப எதுக்கு உட்கார்ந்துருக்கேன், எப்படி நம்ம வந்து கிளாஸ்ல உட்காந்துருக்கும் போது நான் எதுக்கு இப்ப நான் உட்காந்துருக்கேன் இந்த கிளாஸ்ல, அதனால எனக்கு என்ன, நான் என்ன கத்துண்டேன், அதனால என்னோட வாழ்க்கையில நான் எப்படி பண்ண முடியும் அப்படின்ற அந்த கவனத்தை வந்து நம்ம அதுதான் வந்து பார்த்துட்டு இருக்கு நம்ம வழிய. நம்ம வந்து உட்கார்ந்தபடியே வேற எங்கேயும் வந்து நம்ம டிராவல் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு வந்து வந்து நம்ம தியானத்தை உட்காரும் போது நிறைய அந்த பிரச்சனைகள் வந்து வரும். எங்கெல்லாமோ போகும் தியான் ப்ராசஸ். அடுத்தது வந்து தியானம். தியானம்ன்றது வந்து உட்கொணர்தல். அதாவது நம்மளுடைய உள் மனசை போய் நம்ம வந்து பார்க்கணும். எப்படி வந்து துருவன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து தியானம் பண்ணினாரு அப்படின்னு. அது வந்து சமாதி. சமாதி நிலை அப்படின்றதுதான் எவ்வளவுதான் வந்து ஒலுக்கினாலும் நீங்க வந்து போக மாட்டீங்க. அதுதான் வந்து சமாதி. அது வந்து தூக்கம் கிடையாது.
உங்களை வந்து ஒருங்கிணைக்கிறீங்க. நீங்க உங்களுக்கு வந்து யூ ஆர் கட் ஆஃப் ஃப்ரம் தி வேர்ல்டு அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி அந்த நிலை தான் வந்து சமாதி நிலை அப்படின்னு. இந்த பதஞ்சலி முனிவர் பார்த்திருக்கீங்கல்ல, அவர் வந்து ஒரு குகைக்குள்ள எப்படி இருக்காரு. அவருடைய சமாதி வந்து பாத்தீங்க அப்படின்னா திருப்பட்டூர் அப்படின்னு திருச்சிக்கிட்ட ஒரு இடத்துல வந்து அவரோட ஹரே கிருஷ்ணன். பந்தூர் ஆத்மனா படிக்கிறார் படிங்க மாதாஜி, படிங்க படிங்க. படிக்கிறேடா? நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. பந்தூர் ஆத்மாத்மனஸ்தஸ்ய யோனாத்மைவாத்மனா ஜிதஹ அநாத்மனஸ்து சத்ருத்வே வர்த்தேதாத்மைவ சத்ருவத். கிருஷ்ணா, மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த. இதுல இந்த ஸ்லோகம் வந்து எதுக்கு அப்படின்னா, நம்ம மனசை எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படின்ட்டு வந்து மனசை எப்படி கண்ட்ரோல் பண்றதுக்கான ஸ்லோகம். மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும் அப்படின்ட்டு. நான் அவ்வாறு செய்ய தவறு எனக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதியாகும். மனசை சொல்லபடியே நம்ம கேட்டுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு வந்து ஒரு கண்ட்ரோல்லே இல்லாதபடி ஆயிடும். அதனால நாம என்ன நம்ம இந்த காரியம் பண்றோம் அப்படின்னா அந்த காரியத்துக்கு நம்மளுக்கு இதெல்லாம் என்ன வரும் அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியும். ஸோ அதனால நம்ம வந்து மனசு வந்து அலைப்பாய விடக்கூடாது. ஸோ நம்ம மைண்ட் வந்து நம்மளுடைய கண்ட்ரோல்ல இருக்கும். நம்ம நம்மளுக்கு நண்பனாக இருப்பான். அதை விட்டுட்டு நம்ம வந்து இப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் அனுமானத்திலேயே நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்போ நம்மளுக்கு வந்து அது வந்து எதிரியாக நம்மளுக்கு வந்து தோன்றுவார்கள் அப்படின்னு. இது வந்து 10. இதுதான் வந்து யமா அப்படின்னா என்ன அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. யோகே யுஞ்சீத சததம் ஆத்மனாம் ரகசி ஸ்தித ஏகாகி யத சித்தாத்மா நிராஷீர் அபரிக்கிரஹ. ஒரு யோகி ஆனவன் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவனை பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். நம்மளுக்கு வந்து வேற எதுவும் கிடையாது. இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல நம்மளுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்போது அடுத்தது நம்ம எப்படி சம்பந்தப்படுத்திக்கணும் அப்படின்னா பகவானோட சம்பந்தப்படுத்திக்கணும். பகவானோட நம்ம மனசு மாத்திரம் சம்பந்தப்படாம அத்தனையும் வந்து பகவானோட சம்பந்தப்படுத்தணும். எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான எப்படி உட்காரணும் அப்படின்னா எல்லாரும் இருக்கக்கூடிய இடத்துல அவன் வந்து உட்கார்ந்து தியானம் வந்து கண்டிப்பா வந்து பண்ணணும். தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்விலிருந்து அப்புறம் வந்து ஆசைகள்ல இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அவன் வந்து எப்பொழுதும் வந்து விடுதலை பெறுகின்றான் அப்படின்ட்டு வந்து ஆசைகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும் அப்படின்ட்டு வந்து ஆசைகளில் விடுபட்டிருக்க வேண்டும் அப்படின்னா அவர் வந்து ஜட ஆசையில இருந்து விடுபட்டிருக்கு. யாரெல்லாம் வந்து ஜட ஆசைகள்ல இருந்து விடுபட்டு இருக்காங்களோ அவங்க வந்து பகவானை அடையிறது வந்து உறுதி அப்படின்ட்டு வந்து பகவான் நிறைய இடத்துல வந்து அவர் வந்து கோட் பண்ணிருக்கு. இந்த இடத்துல ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆசை அப்படின்னா நான் திருப்பி வந்து உங்களை படைக்கிறேன் அப்படின்ட்டே வந்து சொல்லுவாரு. அதனாலதான் நம்மளுக்கு எதா இருந்தாலும் நம்ம இந்த ஜட ஆசையில எதா இருந்தாலும் நம்மளுக்கு உடனே பூர்த்தி ஆகுன்றது நீங்க வந்து ரொம்ப உன்னிப்பா கவனிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து தெரியும். டக்குன்னு பூர்த்தி பண்ணிடுவாரு. சரி இங்க சாட்டிஸ்ஃபை ஆக அடுத்தது எங்கிட்ட வா அப்படின்னு தான் அவர் வந்து சொல்லுவார். 11-12 ஆசனா பத்தி வந்து சௌச்சம் வேணும். சௌச்சம் அப்படின்னா சௌச்சம் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து தூய்மை. சோ இது பண்ண வேண்டாம். ஆசனா பத்தி நம்ம வந்து வெறும் இது படிச்சா போதும். சோ அந்த சௌச்சம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து தூய்மை வேணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. எந்த இடம் அப்படின்னா தூய்மையான இடத்தை யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்பை புல்லை பரப்பி அதனை மான் தோலாலும் மென்மையான துணியினாலும் மறைக்க வேண்டும். இந்த ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். நம்ம எப்ப போனாலும் கோவிலுக்கு போனா தியானம் பண்ணிக்கிறது பெட்டர். ஏன்னா அந்த இடத்துல வந்து சுத்திகரிக்கப்பட்டது எல்லாமே வந்து சுத்தி பண்ணி வச்சிருக்கேன், தூய்மைப்படுத்துறது. 3 வேலை எல்லா காலையிலயும் வந்து அவங்க இது பண்ணிடுவாங்க, வாஷ் பண்ணி ஃப்ளோர் எல்லாம் வந்து வாஷ் பண்ணுவாங்க. அந்த இடமே வந்து தூய்மையாகும். மணி அடிக்கிறதுனால அந்த இடம் வந்து தூய்மையாகும், கெட்டதெல்லாம் வந்து வெளியிடும். ஸோ பெஸ்ட் வந்து எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் நம்ம தியானம் பண்றது, அதே மாதிரி நீர்நிலைகளுக்கு எல்லாம் வந்து போனோம்னா நம்ம வந்து தியானம் பண்றது வந்து நல்லது அப்படின்ட்டு வந்து சொல்றோம். ஏன்னா அந்த அந்த போகும் இல்லையா தண்ணி, இந்த தண்ணியோட சத்தத்திலேயே நம்ம வந்து தியானம் பண்ணினோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கனெக்ஷன் வந்து மெட்டீரியல் வேர்ல்டோட கனெக்ஷன் வந்து நம்மளுக்கு வந்து கம்மியாகும்.
அதே மாதிரி மலைக்கு எங்கேயாவது போனோம்னா சில சமயம் வந்து ட்ரெக்கிங் போறது, ராக் கிளைம்பிங் அந்த மாதிரி எல்லாம் வந்து போகும்போது அந்த இடத்துல உட்காந்து தியானம் பண்ணினோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நேச்சரோட யூ வில் பி கனெக்டட் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். பகவான் யாரு? நேச்சர் தான். அதுதான் வந்து மற்ற செயல் புலன்கள் மேல பற்று இல்லாம இருக்க வேண்டும். அடுத்தது வந்து பின்னர் இதன் மேல் ஸ்திரமாகாமல், எப்படி வந்து சும்மா டெம்பரரியா நான் வந்து போய் குக்கர் முடியிற வரைக்கும் ஆஃப் பண்ற வரைக்கும் நான் தியானம் பண்றேன் அப்படின்னு இல்லாம ஃபுல்லா வந்து தியானம் பண்றேன். ஸ்திரமாக அமர்ந்து மனம் புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். அவ எதுக்கு பயில வேண்டும் அப்படின்னா இதயத்தை வந்து தூய்மையா வச்சு, இதயம் தூய்மை அப்படின்னா நம்மளுக்கு வந்து நிறைய களங்கங்கள் வந்து நம்ம ஏற்படுத்திக்கணும். இவங்களை பிடிக்கும் அவங்களை பிடிக்காது அப்படின்றது. யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு அடுத்ததாரு நான் வந்து எப்படியாவது அந்த தக்க சமயம் பார்த்து அவங்களுக்கு திருப்பி கொடுக்கணும் அப்படின்ற அந்த எண்ணம் வந்து நம்ம இதயத்துல வந்து இருந்துட்டே இருக்கும். அந்த இதெல்லாமே இது தூய்மைப்படுத்த வேண்டும் அப்படின்னு. அந்த யோகி ஆனவனுக்கு அது எல்லாமே வந்து கிடையாது. யோகி ஆனவன் என்ன அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து தொடச்சு போட்டு போயிட்டே இருக்கும். அவங்களுக்கு வந்து எதுவுமே வந்து பந்தப்படுத்தவே மாட்டாங்க. யாராவது ஏதாவது கல் எடுத்து அடிச்சா கூட சாமம் போயிட்டே தான் இருப்பார். அவருக்கு வந்து அவரு என்ன நினைப்பாரு அப்படின்னு, என் உடல் மேலதான் கல் எறிகிறாங்க, என் மனசுல என்னோட இதயத்துல இதுல இல்லை இல்லையே, ஆத்மாவில கல் எறியல அப்படின்ற அந்த எண்ணத்துல தான் அவர் வந்து போவார் வழிய. நம்மளுக்குதான் வந்து அகங்காரம் இருக்கிறதுனால நமக்கு எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து தப்பாக தோன்றும் அப்படின்ட்டு வந்து அது வந்து பிரத்யேகாரம் எப்படி நம்மளுடைய இதை வந்து அடக்குகின்றது அப்படின்றது பிரத்யேகாரம். இவ்வாறாக உடல் மனம் மற்றும் செயல்களை இடையறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதீக வாழ்வை களைந்து இறைவனின் திருநாட்டை அதாவது கிருஷ்ண லோகத்தை வந்து அடைகின்றார். பிரத்யேகாரா அப்படின்றது மைண்ட் கண்ட்ரோல் அந்த பாடி கண்ட்ரோல், அப்புறம் வந்து சென்சஸோட கண்ட்ரோல், அதாவது புலன்களோட கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால அவங்க வந்து இந்த எப்படி வந்து இந்த இதுல வந்து நுழைகின்றார்கள், சூன்யத்தில் நுழைவது அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அந்த சூன்யத்தில் வந்து வாழ்வை கலைந்து என்றால் சூன்யத்தில் நுழைவது என்று கற்பனை என்பது கற்பனையே அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இறைவனோட படைப்புல வந்து எதுவுமே வந்து ஜீரோ வந்து கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சாதாரணமா அவங்க கிட்ட கேட்டோம்னா நாங்க சூன்யத்துக்குள்ள போறோம் அப்படின்னா, சூன்யம் என்பது எதுவுமே அவருடைய எனர்ஜி அத்தனையும் வந்து அங்க இருக்கிறதுனால சூன்யம்ன்றது கிடையாது. ஏன்னா பகவான் வந்து எல்லா இடத்துலயும் இருக்கிறார். அதனால சூன்யம் அப்படின்றது கிடையாது. ஆனா அந்த யோகா சொல்லி கொடுக்குற அந்த யோகா பயிலக்கூடிய அந்த டெர்மினாலஜி வந்து பாத்தீங்க அப்படின்னா சூன்யத்துக்குள்ள நுழையிறேன் அப்படின்னு. எதுவுமே இல்லாத இடத்துல நம்ம நுழைஞ்சு என்ன பண்ண போறோம்? ஒண்ணுமே பண்ண போறோம். அதனால பிரத்யேகாரா அப்படின்றது மைண்ட் கண்ட்ரோல், பாடி கண்ட்ரோல், அப்புறம் வந்து சென்சஸ் புலன்களை வந்து கட்டுப்படுத்தி நம்ம பகவானுடைய தொடர்புல வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அவருடைய திருநாட்டுக்கு போவதற்கு நம்மளுக்கு வந்து வழிவகுக்கும் அப்படின்னு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க வந்து அர்ஜுனர்கிட்ட வந்து பகவான் வந்து சொல்றாரு எப்படி நம்ம வந்து எப்படி சாப்பிடணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நீ வந்து நிறையவும் வந்து சாப்பிடக்கூடாது, குறைஞ்சாவும் சாப்பிடக்கூடாது, நிறையவும் வந்து தூங்கக்கூடாது, கொஞ்சமாவும் வந்து தூங்கக்கூடாது அப்படின்ட்டு நம்ம எப்படி வந்து எல்லாமே எப்படி பேலன்ஸ்டா வச்சுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. தற்காலத்துல வந்து நம்மளுடைய வாழ்க்கை முறையை வந்து நிறைய வந்து இந்த ஐடி ஃபீல்டு வந்ததுன்னா உங்களுக்கு வந்து நிறைய வந்து மாறுதல் வந்து ஏற்பட்டு. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்றதுக்காக நம்ம நம்மளுடைய என்ன ஆடம்பரம் அப்படின்றதோட நம்மளுடைய பல தேவைகளை வந்து நம்ம பூர்த்தி பண்ணிக்கணும் அப்படின்னா 2 பேரும் வேலைக்கு போனாதான் ஆச்சு அப்படின்ற மாதிரி நம்ம வச்சுட்டு இருக்கிறதுனால நம்ம வந்து நிறைய இடத்துல நம்ம வந்து நம்மளுடைய இதை வந்து தொலைச்சிருக்கோம். நம்மளுடைய ஹெல்த் வந்து போயிருக்கு, பேலன்ஸ்டாவே இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். சோ அர்ஜுனா, எவன் ஒருவன் மிக அதிகமாகவோ அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ அத்தகையவன் யோகியாவதற்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்ட்டு வந்து யோகியா இருக்கக்கூடிய பேலன்ஸ்டா இருக்கும். ஸோ ரொம்பவும் ஜாஸ்தி சாப்பிடக்கூடாது. அதனாலதான் நீங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா பிரசாதம் சாப்பிடணும் அப்படின்னா பிரசாதத்தை நம்ம எப்படி சாப்பிடுவோம்? தட்டு ஃபுல்லா வச்சுட்டு சாப்பிட மாட்டோம், கொஞ்சமா வந்து சாப்பிடுவோம். அதை சாப்பிட்டாலே நம்மளுக்கு வந்து வயர் ஃபுல்லா இருக்கு. ஏன்னா பகவான்கிட்ட வந்ததுனால ஃபுல் ஆஃப் எனர்ஜி அப்படின்னு இருக்கிறதுனால கொஞ்சம் சாப்பிட்டா போதும் அப்படின்ட்டு வந்து அதே மாதிரி ரொம்ப குறைவாகவும் வந்து நம்ம தூங்கக்கூடாது. உடலுக்கு என்ன தேவையோ உங்க உடல் வந்து எப்படி உழைக்கின்றதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து தூங்கினாதான் நம்மளுக்கு வந்து மறுநாளைக்கு நம்மளால இந்த வேலையும் வந்து பண்ண முடியும். இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ராத்திரியில வந்து 2 மணிக்கு தான் நிறைய பேர் வந்து படுத்துட்டாங்க.
1:30ல இந்த 3 மணி வரைக்கும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, லிவர் வந்து தன்னோட வேலையை செய்யக்கூடிய டைம். அந்த சமயத்துல நம்ம முழிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா லிவர் ஃபங்க்ஷன் வந்து சரியா இருக்கும். அதனாலதான் கிட்னி ப்ராப்ளம்லாம் வந்து வருது அப்படின்ட்டுலாம் வந்து வச்சுட்டோம். ஏன்னா அது சுத்திகரிக்கக்கூடிய டைம் வந்து நம்ம வந்து கொடுக்க மாட்டோம். நம்ம ரெஸ்டிங் டைம்ல இருக்கும்போது தான் அது நல்லா வந்து கிளியர் பண்ணும். ஸோ அதனால என்ன ஆகுது அப்படின்னா வியாதிகள் வந்து நம்மளுக்கு வந்து பெருசா தாக்கும். உடனே நம்ம வந்து என்ன சொல்லுவோம், நான் எதுவுமே வந்து இந்த கெட்ட பழக்கம் எதுவுமே இல்லை, பட் இருந்தாலும் எனக்கு இந்த மாதிரி வருதே அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்லுவோம். அடுத்தது வந்து நியமா அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நியமா அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா இந்த இந்த இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 17வது இது வந்து ஆஹ் ஒரு இதுல வந்து சொல்லியிருக்காங்க. இந்த 17வது ஸ்லோகம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னால டயபெட்டிக் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னாங்க. ஒரு ஆய்வுல வந்து அந்த ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு. சரி, இந்தியால வந்து பகவத்கீதைன்ற இடத்துல அந்த புக்ல வந்து 6வது அத்தியாயத்துல 17வது ஸ்லோகத்துல இதெல்லாம் வச்சுட்டே நீங்க வந்து இவ்வளவு இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிடுறீங்கன்னா அது யாருக்கு சொல்றது அப்படின்னா இங்கிலீஷ்காரன் தான். இவ்வளவு இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிடுறீங்க, சாப்பிட வேண்டிய அவசியமே இல்லை, இதை ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு வந்து டயபெட்டிஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து எப்படி அப்படின்னா யுக்தஹாரா விஹாரஸ்ய யுக்த சேஷ்ட கர்மசு யுக்த ஸ்வப்னாவோ போதஸ்ய யோகோ பவதி துக்கஹா அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். இப்போ நம்ம எதெல்லாம் நம்ம வந்து நெறிப்படுத்தணும் அப்படின்னா எதெல்லாம் ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னா உண்ணுதல் அப்படின்னு வந்து மெதுவா 10 மணிக்கு 9:30 10 மணிக்கு எழுந்தணும்னு வச்சுக்கோங்க. பிரேக்ஃபாஸ்ட் எங்க பண்ணவே முடியாது, லஞ்ச் தான் நம்ம வந்து பண்ண முடியும். ஆனா அந்த சமயத்துல வந்து ஒரு 11 மணிக்கா பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துட்டு 4 மணிக்கா வந்து லஞ்ச் எடுத்துட்டு ராத்திரி 9 10 மணிக்கு வந்து டின்னர் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க. நிச்சயம் வந்து நம்மளுடைய வாழ்க்கை முறை வந்து பிற்காலத்துல வந்து வியாதிகள் தான் நம்மள வந்து சூழும். அதனால்தான் சூரிய உதயத்துக்கு அப்புறமும் சூரிய அஸ்தமனம் ஆறதுக்கு முன்னாடி சாப்பிடுறது வந்து நல்லது அப்படின்ட்டு வந்து உறங்குதல் அப்படின்னா சூரியன் வந்துட்ட அப்புறம் உறங்கக்கூடாது அப்படின்னு. உறங்குதல், உழைத்தல். எப்படி உழைக்கணும் அப்படின்னா அதுக்காக நம்ம வந்து 13 மணி நேரம் 15 மணி நேரம் நம்ம வந்து உழைக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. வந்து கரெக்டா எவ்வளவு நம்மளோட உடல் வந்து சொல்லுகின்றதோ அவ்வளவு உழைச்சாலே நமக்கு வந்து போதும். அடுத்தது வந்து கேளிக்கை அப்படின்னா நம்ம எல்லாம் 5 நாள் வந்து நல்லா உழைச்சிடுவோம். ஆமா, வெளிநாட்டுல இருக்க கல்ச்சர் இங்கேயே வந்து பரவிடுது. என்ன அப்படின்னா ஃப்ரைடே ஆனா ஈவினிங் ஆனா எங்கேயா வெளியில போகணும், அவுட்டிங் போகணும், வீட்டுக்கு திரும்பி வருது 1 மணி 2 மணிக்கு வருது அப்படின்றதெல்லாம் இருக்கு. அதனால மறுநாளைக்கு காலையில 11 12 மணிக்கு எழுந்துட்டா போதும் அப்படின்ட்டு வந்து வச்சிருக்காங்க. இதை வந்து நெறிப்படுத்தணும் அப்படின்ட்டு வந்து யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிடணும். இந்த யோகாவை நம்ம நியமங்களை நம்ம செய்யக்கூடிய காரியங்களை வந்து கரெக்டா செஞ்சுட்டோம் அப்படின்னா எந்த ஒரு துக்கம் அதுவே ஒரு பெரிய யோகம் அப்படின்ட்டு இங்க வந்து பகவான் எடுத்துரைக்கின்றார். சோ 18வது வந்து பாத்தீங்க அப்படின்னா தாரணை. எப்படி நம்மளுடைய இதை வந்து அடக்கணும். யோகி ஆனவன் என்ன பண்றாங்க அப்படின்னா யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும்போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகின்றார். யோக பயிற்சியில நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நம்மளுடைய மனசு வந்து ஒழுங்குபடுத்துறது, அப்புறம் ஜட ஆசைகள் அதாவது மெட்டீரியல் கம்ஃபர்ட்ஸும் அப்புறம் ஆசைகள் எதுவுமே வந்து இல்லை. அதனால இது ரெண்டுமே இல்லை அப்படின்னா எல்லாமே களைஞ்சிட்ட அப்புறம் நம்ம எப்படி இருப்போம் அப்படின்னா உன்னத ரொம்ப ஹையஸ்ட் பொசிஷன்ல நம்ம இருப்போம். அப்போ நம்மளுக்கு வந்து யோகா வந்து நல்ல வந்து செய்ய முடியும் அப்படின்றதும் வந்து சொல்றாங்க. அதுக்கடுத்தது வந்து யோகால வந்து நீ நல்ல தேர்ச்சி பெற்றவனாக இருக்கின்றாய் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதான் வந்து சக்சஸ்ஃபுல் யோகி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. யாரால வந்து இந்த ஏன் அன்சக்சஸ்ஃபுல் யோகி அப்படின்னு ஏன் வந்து வெற்றி பெறாத யோகி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க அப்படின்னா நம்ம வந்து கொஞ்ச நாள் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம். திடீர்னு வந்து நம்மளுக்கு ஜட ஆசையா வந்துருது அப்படின்னா நம்ம நியமங்களை வந்து விட்டுடுவோம். நியமங்களை விட்டாச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த திருப்பி அதை பிடிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாயிடும். எப்படி வந்து விஸ்வாமித்திரர் ஆகட்டும் துர்வாசர் ஆகட்டும் அவங்க வந்து நிறைய வந்து மெடிடேஷன்லாம் வந்து பண்ணுவாங்க. திடீர்னு அந்த மெடிடேஷன் போது எதுவுமே வந்து கோபம் எதுவுமே வந்து பண்ணக்கூடாது. ஆனா என்ன பண்ணுவாங்க, இது மன்னர்கிட்ட வந்துட்டு அப்புறம் அவங்க ஏதாவது அவமரியாதை பண்ணிட்டாங்களோ அப்படின்னு அவராக நினைக்கிறதுனால என்ன ஆகுது, அவர் வந்து கோவப்படுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா அவர் செஞ்சது அத்தனையும் வந்து வேஸ்ட் ஆயிடும். அத்தனை திருப்பியும் வந்து ஒரு 1000 ஆண்டுகள் வந்து தவம் இருக்கின்றார் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க இல்லையா. சோ இதுதான் வந்து பீயிங் அன் அன்சக்சஸ்ஃபுல் யோகி அப்படின்ட்டு
விஸ்வாமித்திரர் என்ன பண்றாரு, அவர் வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான யோகியா இருக்கக்கூடியவர். அந்த நிலைக்கு வரும்போது திடீர்னு வந்து இதெல்லாமே வந்து வரும். மேனகை வந்து பாத்துடுறாரு அவரு, அவரோட அழகுல வந்து மயங்கிடுறாரு. சோ அது இதெல்லாமும் வந்து பீயிங் அன்சக்சஸ்ஃபுல் யோகி அப்படின்ட்டு வந்து இந்த தியானம் எப்படி பண்ணுவது அப்படின்ட்டு வந்து இது வந்து எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப உகந்த ஒரு இது ஸ்லோகான்னே வந்து சொல்லலாம். யதா தீபோ நிவாதஸ்தோ நீந்தே சோபமா ஸ்மிருதா யோகினோ யத சித்தஸ்ய யுஜ்யதோ யோகம் ஆத்மனஹ. எப்படிப்பட்ட இடத்துல நம்ம உட்காரணும் அப்படின்னா, நல்ல ஃபேனு ஏசி எல்லாம் போட்டுன்னு நம்ம உட்காராம காற்று வீசாத இடத்துல எப்படி தீபம் வந்து எரியறதோ அந்த மாதிரி வந்து இருக்கணும், அசையாம இருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். நம்ம வந்து அசைஞ்சுட்டும் இருக்கக்கூடாது, அசையாம வந்து ஒரே இடத்துல நம்ம. அது எப்படி முடியும் அப்படின்னா, மனதை அடக்கிய யோகியம் திவ்யமான ஆத்மாவின் மீதான தன தியானம். சோ அவருடைய தியானம் எது பேர்ல இருக்கும் அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இது. இப்ப வந்து நிறைய வந்து இருக்காங்க, நிறைய யோகா டீச்சர்ஸ் வந்து இருக்கிறதுனால அவங்கவுங்க அவங்களோட முறையில வந்து சொல்லுவாங்க. சோ இந்த மாதிரி ஆஹ் பிரம்மகுமாரி சிஸ்டர்ஸ்ன்னுவாங்க. அப்புறம் வந்து இந்த யோகி இவர் இருக்காரு கோயம்புத்தூர்ல, அந்த யோகால ஃபாலோ பண்றது. அதே மாதிரி நார்த்ல நிறைய யோகிஸ் இருப்பாங்க. அவங்கவுங்க அவங்களோட விதிமுறைகளை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க இல்லையா. சில பேர் வந்து ஜோதியில வந்து இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து மனதை வந்து அடக்க வேண்டும். அப்பதான் நம்மளுடைய ஆத்மா மேல எது சிறந்தது அப்படின்னா, நம்ம ஆத்மா மேல தியானம் பண்றதுதான் வந்து சிறந்தது. ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக உள்ளார் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் எந்தெந்த நிலையை அடையணும் அப்படின்ட்டு. ஆனா இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரம்ம ஜோதியில வந்து இதுவாகணும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. பிரம்ம ஜோதியில ஐக்கியமாகணும் அப்படின்னா, பிரம்ம ஜோதியும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பகவானால படைக்கப்பட்டதுதான் பிரம்மாவும். அதனால அது வந்து கெட்டது அப்படின்றது கிடையாது அப்படின்ட்டே வந்து சொல்றாரு. சோ அங்கெல்லாம் போனா கூட நீ எங்கிட்டதான் கடைசியா வரணும் அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றாரு. அதனால ஸ்ட்ரெயிட்டா எங்கிட்டே வந்துடு, ஏன் சுத்தி வளைச்சிட்டு போற அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ ஆத்மாவின் எப்படி வந்து துருவன் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனது ஆத்மா மீதான பரமாத்மா நமக்குள்ள இருக்காரு. அந்த பரமாத்மாவை வந்து எண்ணி அவர் வந்து தியானம் வந்து பண்ணி, அதுதான் வந்து தியானம் அப்படின்ட்டு வந்து 20ல இருந்து 23. இந்த 20ல இருந்து இது வந்து சமாதி என்று கூறப்படுகின்றது. இந்த சமாதி வந்து பாத்தீங்க அப்படின்னா அதை வந்து நம்ம ரொம்ப வந்து பக்குவமாகணும். அதுல ரொம்ப பக்குவமானாதான் அந்த சமாதி நிலையுமே நம்ம வந்து போக முடியும். சாதாரணமா வந்து சமாதி நிலை வந்து நம்மளால வந்து போறது வந்து ரொம்ப கஷ்டம். சமாதி நிலைன்றது வந்து ரொம்ப வந்து பக்குவப்பட்ட நிலையான நம்ம மனசை வந்து எப்படி ஒருநிலைப்படுத்துறது அதெல்லாமே இந்த இதுல வந்து சொல்லிருக்க. சமாதி என்ற அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் வந்து பாத்தீங்க, மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விளக்கப்படும். கம்ப்ளீட்டா யூ ஆர் நாட் கனெக்டட் வித் எனி நேச்சர் அட் ஆல் அப்படின்ட்டு வந்துச்சு. நீங்க வந்து எல்லாமே இந்த ஜட பூமியில இருக்கக்கூடிய அத்தனை இதுல இருந்து நீங்க வந்து கனெக்ஷன் பண்ணப்படுங்க. சில பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மிதப்பாங்க யோகா பயிற்சினால. இதுலயே ஒரு யோகா பயிற்சியிலே விசா எடுக்காம அவங்க வந்து நிறைய நாட்டுக்கு கூட வந்து டிராவல் பண்ணாங்க. அப்படியே வந்து உட்காண்டபடியே அவங்க வந்து பறந்தெல்லாம் வந்து போறாங்க. அதெல்லாம் கூட நிறைய வந்து இந்த இதுல வந்து நடந்திருக்கு. அதனாலதான் வெளிநாட்டுக்காரங்கள்லாம் ஏன் இங்க வராங்க அப்படின்னா, இந்த யோகா பயிற்சி அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு முழுமையாக விளக்கப்படுகிறது. தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவித்ததற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து பக்குவ நிலையை உணரலாம். யார் வந்து தூய மனதோட இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து தன்னிலை வந்து புரியும் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். நான் யாரு, எதற்காக வந்தேன், என்னோட பர்த்தோட ரீசன் என்ன, நான் வந்து எது திரும்பி வந்து எங்க போகும், நான் வந்து என்ன வந்து செயலாற்ற வேண்டும், அது அத்தனையும் வந்து அவருக்கு வந்து இந்த சமாதி நிலையில இருக்கு. இது ஒரு உதாரணம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, துருவன் வந்து சொல்லலாம். இன்னொன்னு வந்து பிரகலாதனும் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா இவரை வந்து சொன்னார் ரத்னாகர். அதாவது அவரும் வந்து சமாதி நிலையில இருந்தார். ரத்னாகர்ன்றது யாரு அப்படின்னா, அவருக்கு முதல் பெயர் வந்து ரத்னாகர். அப்புறம் வந்து அவர் வந்து வால்மீகி முனிவராக அவரும் வந்து இந்த சமாதி நிலையில் தான். அவர் வந்து ஒரே தாட் ப்ராசஸ் அவருக்கு வந்து புரிஞ்சுபடுத்து. நாரதர்னால அவருக்கு வந்து புரிஞ்சுபடுத்து, நாம வந்து இந்த லோகத்துல படைக்கப்பட்டது வந்து ஏதோ ஒரு ரீசனுக்காக படைக்கப்பட்டிருக்கோம். அது வந்து இத்தனை நாளா எனக்கு தெரியாத போயிடுது. நான் நினைச்சேன் இவங்களுக்காக தான் நான் உயிர் வாழறேன் அப்படின்னு நினைச்சிருந்தேன். கடைசியில அவங்களே என்ன வந்து
நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேன், உங்களோட இதெல்லாம் வந்து செயல்கள்ல உங்களுடைய பாவ செயல்ல நான் பங்கு எடுத்துக்க மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லும் போது நான் எதற்காக அவங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து தியானம் பண்ணார். ராமா ராமான்ட்டு அவர் வந்து தியானம் பண்ணும்போது அவர் வந்து கடைசியா வந்து அவர் அத்தனையும் அவரு இதுதான் வந்து சொல்றது. நம்ம எப்பவுமே வந்து பகவான் வந்து நீ கெட்டவன் அப்படின்னா உன்னை கெட்டவனாவே பார்க்காது. பகவான் வந்து கெட்டவனாவே நம்மள வந்து பார்க்க மாட்டார். இந்த உயிர் வாழி வந்து நிச்சயம் வந்து ஏதோ ஒரு ரீசன் இருக்கு நான் இவனை அனுப்பிச்சதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து அந்த ரீசனை வந்து ப்ரூவ் பண்றதுக்காக இன்னொருத்தரை வந்து அனுப்பிச்சு அவரை வந்து அது தன்னுணர்வை வந்து பெறறதுக்காக அவர் வந்து ஹெல்ப் பண்ணுவாரு அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. அதனால யாருமே வந்து யாருமே வந்து வீண் கிடையாது, வேஸ்ட் கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். ஆனா நம்ம ஜடபூமியில இருக்கிறதுக்கு என்ன சொல்லுவோம், ஜடபூமியில இருக்கிறவங்க நம்ம வந்து அவங்க யாராவது ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம், கடைசி வரைக்கும் அந்த தப்பை வந்து சொல்லிட்டேதான் இருக்கும். அது வந்து இருக்கக்கூடாது அப்படின்ட்டே வந்து ஓ அதுதான் இங்க வந்து அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரோட ஆழ் மனசுல வந்து பகவான் இருக்காரு. அவர் வந்து உள் மனச தன்னுடைய ஆத்மாவை வந்து அவர் வந்து இது பண்றாரு. அதுல வந்து கனெக்ஷன் யாருக்கு அப்படின்னா தனக்கும் தன்னோட ஆத்மாவுக்கும் தான் கனெக்ஷன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அந்த ஆனந்தம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து எல்லையற்றதாக அனுப்பிச்சார். இவரு வந்து ரத்னாகர் வந்து அப்படிதான், துருவரும் அப்படிதான். துருவன்லாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க 7 வயசு குழந்தை வந்து ஒண்ணுமே சாப்பிடாத வந்து நம்ம ஒருவேளை பசங்க சாப்பிடல அப்படின்னா ஒரே நம்ம அழ ஆரம்பிச்சோம். சோ ஆனா அந்த குழந்தை வந்து ஒண்ணுமே வந்து சாப்பிடாம காற்றை மாத்திரம் சாப்பிடுறது, இலைகளை ரொம்ப காய்ந்த இலைகளை வந்து சாப்பிடுறது, அந்த மாதிரிதான் வந்து காற்றை வந்து சுவாசிக்கிறது. இந்த மாதிரி ஒரு நிலையில தான் அந்த குழந்தை வந்து தியானத்தை வந்து வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவது கிடையாது. அவன் வந்து உண்மையான நிலை, அதாவது தான் எதற்கு படைக்கப்பட்டோம், பகவானுக்கும் தனக்கும் சம்பந்தம் நிறைய இருக்கு அப்படின்ற அந்த உண்மையிலிருந்து என்னைக்குமே வந்து மாறவே முடியும். அவங்க வந்து நெவர் ஃபாலன் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அவன் வந்து கீழே விழக்கூடிய யோகிகள் வந்து இதை விட உயர்ந்த லாபம் ஏதும் இல்லை என்று நினைக்கிறேன். எனக்கும் பகவானுக்கும் உள்ள தொடர்பு தான் வந்து நிரந்தரமானது. இதுதான் நான் வந்து எனக்கு வந்து வீடு பேரு கிடைக்கும் அப்படின்ற அந்த நிலை உணர்ந்தவனுக்கு அந்த அந்த இதை தாட் ப்ராசஸ்ல இருந்து வெளியிலே வரணும். அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியில் ஒருபோதும் அசைக்கப்படுவது என்ன? எப்படி வந்து விஸ்வாமித்திரர் வந்து ரொம்ப உறுதியா இருந்துருந்தாரு. கடைசியில வந்து பகவான் வந்து அவர் டெஸ்ட் பண்றாரு. மேனகையை அமைச்சு டெஸ்ட் பண்ண மாயை மாயைன்றது மாயை வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. மாயை வந்து படைக்கப்பட்ட போது மாயை எல்லாருக்குமே வந்து தெரியும். அந்த கிருஷ்ணருடைய சிஸ்டர் தான். அந்த மாயை வந்து படைக்கப்பட்ட போது கிருஷ்ணர்கிட்ட வந்து அந்த மாயை வந்து கேக்குறீங்க எனக்கு என்ன வேலை அப்படின்னு. எப்பெல்லாம் என்னை வந்து ஞாபகம் வச்சுக்கலையோ அப்ப நீ போயிடு அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சோ நம்ம என்ன பண்றோம், அதனால நம்ம வந்து கிருஷ்ணரை மறக்கும் போது நம்ம நிறைய வந்து டிவியேட் ஆகும். அதுல ஆசை இதுல ஆசை எல்லாம் வந்து வருது அப்படின்னு. சோ அந்த மாயை வந்து பகவான் வந்து நிறைய வந்து இது பண்ணுவார், டெஸ்ட் பண்ணுவார். சாதாரணம் கிடையாது. அவரோட பக்தனா சாதாரணம் வந்து டெஸ்ட் எல்லாம் பாஸ் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து அப்போ வந்து இந்த விஸ்வாமித்திரருக்கு அப்படிதான் அவர் ரொம்ப சிறந்தவரா இருந்தார். அவரு கடைசியில அவர் மாயை ஒண்ணு பண்ண, அதாவது இந்த மேனகை வந்து அனுப்புறாரு. அந்த மேனகை வந்து அவர் வந்து இல்ல நான் அது கண்ட்ரோல்டா இருக்கணும். அதே மாதிரி நம்ம எல்லாருக்குமே தெரியும் இவரோட விப்ரநாராயணம் அதே பகவானுடைய அரங்கநாதருடைய சிறந்த பக்தனாக இருந்தான். அவனுக்கும் வந்து இந்த மாதிரி அந்த அவருக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரும் வந்து இந்த ஆசைகள்ல வந்து விழுந்துட்டாரு அப்படின்ட்டே வந்துச்சு. சோ இது எல்லாமே வந்து டெஸ்டிங் நடக்கும். அதெல்லாம் கடந்து வந்தா பகவானோட லோகத்திற்கு செல்வதற்கு ஏதுவா இருக்கும். இதுதான் இந்த தியான பயிற்சி மூலம் நம்மளுக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்றத பாண்டவர் வந்து அஞ்ஞான வாசம் 12 ஆண்டுகள் வந்து அஞ்ஞான வாசம் வந்து ரொம்ப கஷ்டம். நம்மளால ஒரு வாரத்துக்கு எங்கேயாவது போயிட்டு வந்தோம் அப்படின்னாலும் நம்மளோட அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதே கஷ்டமாயிடும். சோ இவர் வந்து 12 ஆண்டுகள் வந்து வைராகியத்தோட எல்லா இடத்துலயும் வந்து இருந்திருக்கும். இந்த இடம் இது அதுன்னு இல்லை, எல்லா இடத்துலயும் அவங்க வந்து இருப்பாங்க. அதுதான் அவங்கள வந்து புடம் போட்ட தங்கமாக மாற்றியது அப்படின்ட்டே வந்து யோக பயிற்சியின் மூலம் என்ன நடக்கிறது அப்படின்னா
அர்ஜுனன் வந்து அந்த மரத்தை வந்து காமிச்சு இவர் துரோணர் வந்து கேக்குறாரு, இந்த மரம் பாக்குறியே அது என்ன தெரியறது அப்படின்னா, எனக்கு இந்த பறவையோட கண்ணுதான் தெரியுது. சோ அந்த துரோணர் என்ன நினைச்சாரோ அதே தன்னுடைய மாணவன் நினைச்சு அந்த யோக பயிற்சி வந்து அர்ஜுனனுக்கும் வந்து இருந்ததுனால அவரால வந்து மன உறுதியோட செயல்பட முடிஞ்சது அப்படின்ட்டு வந்து இது வந்து திரௌபதியோட சுயம்பரம் வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த மீன் வந்து சுத்தின்னு இருக்கும், அந்த மீனோட கண்ணுல வந்து அடிக்கணும், அது வந்து நேரம் பார்த்து அடிக்க கூடாது, அதனுடைய பிம்பம் வந்து இந்த தண்ணியில தெரியும், அதை பார்த்து அடிக்கணும் அப்படின்ட்டு அதுக்கெல்லாம் எவ்வளவு பயிற்சி பண்ணணும் இல்லையா. சோ அந்த பிம்பத்தை பார்த்து அவர் வந்து வெற்றி பெற்றார் அப்படின்ட்டு வந்து சொன்னார். இப்ப இவ்வளோலாம் வந்து பண்ணியிருக்கக்கூடிய அர்ஜுனன் வந்து கடைசியில நான் போரிட மாட்டேன்னு சொல்றது வந்து நம்மளுக்கு எப்படி இருக்கு. அப்போ இதுதான் வந்து தெரியுது, பகவான் வந்து ஒரு மாயை உண்டு பண்ணி பகவத்கீதையை வந்து சொல்லணும் அப்படின்றதுக்காக பகவான் நினைச்சாருன்னு எதை ஒன்னாலும் வந்து பண்ணும். இதுதான் அப்படின்றது நம்ம சொல்லவே முடியாது, என்ன ஒன்னாலும் நடக்கும் பகவான் நினைச்சாரு. அப்புறம் இங்க வந்து சஞ்சலம் பத்தி வந்து சஞ்சலம் அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா, சஞ்சலா அப்படின்றதே வந்து லக்ஷ்மி தாயாரோட பேரே தான் வந்து சொல்லணும். ஏன் அப்படின்னா ஒரே இடத்துல நிக்க மாட்டாங்க. சர்வ லக்ஷ்மி தாயார் வந்து ஒரு இடத்துல நிக்க மாட்டாங்க அப்படின்ட்டு. ஏன் எதன் மேல உட்கார்ந்து இருக்காங்க சஞ்சலா தேவி? 34வது ஸ்லோகம். சஞ்சலா தேவி வந்து எங்க எதுல உட்காந்து தாமரை மலர் தான் மகாலட்சுமி தாமரை மலர் மேல உட்கார்ந்து இருக்காங்க. அந்த தாமரை மலர் வந்து ஒரே இடத்துல வந்து நிக்கிறது கிடையாது. எப்படி போயிட்டு வந்தோம் இல்லையா, அந்த சஞ்சலா அதுதான் வந்து மனசு வந்து சஞ்சலம் பண்ணுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த இது வந்து அடையும். 34வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. சஞ்சலம் ஹி மனஹ கிருஷ்ண பிரமாதி பலவத்ருடம் தஸ்யாஹம் நிக்ரஹம் மன்யே வாயோரிவ துஷ்கரம். கிருஷ்ணா மனம் அமைதியற்றது. அவர் வந்து அர்ஜுனன் வந்து சொல்றாரு, கிருஷ்ணா இப்ப வந்து அர்ஜுனன் வந்து சொல்றாரு, தன்னோட இயலாமைகள்லாம் வந்து சொல்றாரு, மனசு வந்து அமைதியாவே இருக்கவே இருக்காது கிருஷ்ணா, குழப்பம் எப்பவுமே வந்து குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இது ரொம்ப சக்தி ஜாஸ்தியாச்சே, அடங்காததும் ஆச்சே, இதை நான் எப்படி அடக்குவேன் அப்படின்ட்டு வந்து கேட்கும்போது அது அர்ஜுனர் வந்து சொல்றாரு, என்னால வீசும் காற்றை கூட நான் அடக்கிடுவேன், ஆனா மனசை வந்து அடைக்கிறது வந்து என்னால வந்து கஷ்டம் அப்படின்ட்டு வந்து சொல்றேன், எனக்கு வந்து கஷ்டமா இருக்கும்னு தோன்றது அப்படின்ட்டு கிருஷ்ணர்கிட்ட வந்து சொல்றேன். அதுக்கு கிருஷ்ணர் என்ன பதில் சொல்றாரு? கிருஷ்ணர் வந்து பதில் சொல்றாரு, அசம்ஷயம் மகாபாஹோ மனோ துர்நிக்ரஹம் சலம் அப்யாசேன து கௌந்தேய வைராக்யேன ச கிருஹ்யதே. சோ பகவான் கிருஷ்ணர் வந்து கூறுகின்றார், பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, கிருஷ்ணியின் மகனே, மைத்தியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி கடினமே, மிகவும் கடினமே. ஆனால் தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் இது சாத்தியமாகும் அப்படின்ட்டு வந்து ரிக்ரஸா வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்த அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த ரெண்டும் வந்து உனக்கு இந்த மனசை அடக்கிறதுன்றது நிச்சயம் வந்து முடியாத காரியம் கிடையாது அப்படின்ட்டு வந்து இதுதான் இந்த இது வந்து சொல்லும் போதுதான் நினைவுல வருது என்ன அப்படின்னா, இம்பாசிபிள்ன்றது எதுவுமே கிடையாது, பகவான் வந்து ஹி மேக்ஸ் இட் எவ்ரிதிங் பாசிபிள். அவர் வந்து எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து நடத்தி வந்து கொடுக்கும். என்ன அப்படின்னா நாம வந்து அது என்னெல்லாம் நெறிமுறைகளோ அதை ஃபாலோ பண்ணினோம் அப்படின்னா நிச்சயம் வந்து நம்மளுக்கு வந்து பகவானே வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்ட்டு வந்து. ஸோ நம்ம எதா இருந்தாலும் நம்மளுடைய ட்ரைனிங் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அப்படின்ட்டு வந்து ஏன்னோ வந்து நம்மள வந்து ட்ரெயின் அதுதான். அதனால்தான் வந்து இனிஷியலா நம்ம வந்து வேலைக்கெல்லாம் போகும்போது ட்ரைனிங்னு வந்து வைக்கிறதுக்கு காரணமே என்ன அப்படின்னா, அந்த கம்பெனியோட ப்ராக்டிசஸ் எல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா ஒரு ட்ரைனிங் வந்து பீரியட் ஆஃப் 1 மந்த்தோ இல்ல 6 மந்த்ஸோ வந்து ட்ரைனிங் ப்ரொபேஷனரி பீரியட் வந்து இந்த ப்ரொபேஷனரி பீரியட்ல நாம வந்து எப்படி நம்ம வந்து செயலாற்றோம் பார்ப்போம். அதுதான் இங்க வந்து பகவானும் வந்து எல்லாத்துலயுமே வந்து ட்ரைனிங் எல்லா பேஸும் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லா கம்பெனில கோட் ஆஃப் லாஸ் எல்லாம் இருக்கிறது வந்து பகவத்கீதை பேஸ் பண்ணி. சோ மனம் ஒரு நண்பனா அல்லது எதிரியா அப்படின்ட்டு வந்து கேட்க
யோகாவில் வெற்றியை அடைய தவறிய ஒருவன் இலக்கு என்ன அப்படின்ட்டு வந்து யோக பயிற்சியில வெற்றி அடையல அப்படின்னா அவனுடைய இலக்கு என்னவாகும் அப்படின்ட்டு வந்து ஹரே கிருஷ்ணா. பிராப்திய प्राप्य புண்ணிய प्राप्य படிக்கும். पुण्यकृतां लोकान् उषित्वा शाश्वतीः समाः शुचीनां श्रीमदां केहे योगभ्रष्टो विजायते. வெற்றி அடையாத யோகி என்னவாகின்றான் அப்படின்னா புண்ணிய ஆத்மாக்களின் வெற்றி அடையாத யோகி வந்து புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றான். இப்ப நம்ம வந்து சொல்லலாம் எப்படி வந்து ஆத்மாக்கள் வந்து புண்ணிய லோகம் அப்படின்ட்டு புண்ணிய லோகம் புண்ணிய ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய லோகம் எந்த லோகமா இருக்கும் நம்ம ஒரு யூகிக்கலாமா? புண்ணிய லோகம்னா பகவானை பத்தி நினைக்கிறது இல்ல, அதான் எந்த லோகம் நமக்கு வந்து தெரியும்ல, 14 லோகங்கள் இருக்குன்றது. தெரியல, ஐடியா இல்லை நம்ம ஊர் லோகம் பூவலோகம் அப்படின்றதெல்லாம் இருக்கு இல்லையா. அப்புறம் வந்து சொர்க்கலோகம், சொர்க்கலோகத்துக்கு மேல தபலோகம், மகர லோகம், இதெல்லாமே வந்து இருந்தது. ஸோ நம்ம 8வது அத்தியாயத்துல இதெல்லாம் நம்ம வந்து படிக்க போறோம். 14 லோகங்கள் என்ன அப்படின்றது நம்ம 8வது அத்தியாயத்துல நம்ம வந்து படிப்போம். கோலோக சார்ட் நம்மளுடைய வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லணும். நம்மளுடைய அண்டம் பேரண்டத்தோட வடிவம் வந்து எப்படி இருக்கும் நம்ம வந்து இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பற்பர லோகம், அதாவது தபலோகம் அப்படின்ட்டு வந்து சொல்லணும். இங்க வந்து ரிஷிகள் முனிவர்கள்லாம் வந்து இருக்கக்கூடிய இடம், தவங்கள் வந்து புரியக்கூடிய அந்த லோகத்துல வந்து பற்பல இடங்கள். இப்ப நம்ம ஊர்ல நம்ம ஜனபூமியில அதாவது பூலோகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா 100 ஆண்டுகள் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அந்த லோகத்துக்கு போகும்போது நம்மளுக்கு வந்து வருஷங்கள் வந்து மாறும். நம்ம வந்து புண்ணிய செயல்கள் நிறைய செஞ்சுட்டோம் அப்படின்னா சொர்க்கலோகத்துக்கு போகணும். சொர்க்கலோகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா 100 வருஷம்ன்றது கிடையாது. நம்ம வந்து அங்க அங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய 100 வருஷம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி நம்ம வந்து ஒரு இது பண்றோம் இல்லையா, நம்ம வந்து பித்ருக்களுக்கு வந்து ஸ்ரார்த்தம் அப்படின்ட்டு வந்து பண்றோம். இன்னைக்கு பண்றோம், அதோட அடுத்த வருஷம் தான் நம்ம வந்து பண்றோம். நம்மளுக்கு வந்து இந்த வருஷம் அடுத்த வருஷம்ன்றது, ஆனா அவங்களுக்கு வந்து காலை மாலை அப்படின்ற மாதிரி தான் வந்து ஒரு வருஷம் அப்படின்றது வந்து ஒரு காலை அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி அவங்க வந்து அத்தனை வருடங்கள் வந்து இருப்பாங்க. மில்லியன் ஆண்டுகள் வந்து இருக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பூலோகத்து சொர்க்கலோகம், அப்புறம் வந்து அதுக்கு மேல இருக்கிற லோகங்கள்லாம் வந்து பிரம்மலோகம், அந்த இதுல எல்லாம் வந்து மில்லியன் ஆண்டுகள் வந்து உயிரோட அவங்க வந்து இருப்பாங்க. அந்த நம்ம வந்து நம்ம செய்யக்கூடிய காரியங்களை பொறுத்து நம்ம இருக்கக்கூடிய லோகங்கள் வந்து நிர்ணயிக்கப்படும் அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. வெற்றி அடையாத யோகி வந்து புண்ணிய ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய லோகங்களில் பற்பல வருடங்கள் நிறைய வருடங்கள் அனுபவித்து அப்புறம் திருப்பியும் வந்து அவ ஜடபூமியில கண்டிப்பா வந்து பிறந்தாங்க. எப்ப வந்து நம்ம இதுக்கு கீழே என்ன சத்தியலோகம், அதாவது பிரம்மா இருக்கக்கூடிய லோகத்துக்கு கீழே அத்தனையும் எந்த இடத்துல இருந்தாலும் திருப்பி வந்து ஜடபூமியில நம்ம வந்து பிறப்போம். இதுதான் வந்து ஜட இயற்கையோட நியதியே வந்து ஸோ அங்க வந்து திரும்பி வந்து பிறக்கும் போது எந்த மாதிரி குடும்பத்துல வந்து பிறப்பாங்க அப்படின்னா நல்லா இருக்கக்கூடிய அப்பா அம்மா வந்து ரொம்பவே வந்து நல்லவர்களாக இருப்பாங்க, அந்த அப்பா அம்மாக்கு வந்து பிறப்பார்கள். அப்படி இல்லை அப்படின்னா ரொம்ப பணக்காரா இருக்க வீட்டுல வந்து அந்த குழந்தை வந்து பிறக்கும் அப்படின்ட்டு வந்து இதுதான் வந்து வெற்றியை அடையாத யோகி வந்து என்ன நிலையை வந்து அடைவார்கள் அப்படின்ட்டு வந்து அடுத்தது வந்து இன்னொரு இதுவும் வந்து கொடுத்திருக்காங்க. இன்னொரு விதமான யோகியும் வந்து அவர் எந்த நிலையில வந்து எந்த பிறவி எடுப்பாரு அப்படின்ட்டு வந்து படிக்க மாட்டேச்சு. योगिनामेव कुले भवति माताम् एतत्ति तुर्लपतरं लोके जन्म कीदृशम्. அல்லது நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர் நிறைய வந்து பயிற்சி பண்ணியிருக்காரு, ஆனா வெற்றி அடையல. அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகங்களின் குலத்தில் பிறப்பது உறுதி. அதாவது ரொம்ப வருஷம் யோகம் பண்ணியிருப்பாரு, ஆனா அதுல வந்து சக்சஸ்ஃபுல் ஆகல அவர். அதனால அப்பேற்பட்ட ஆத்மா வந்து எங்க போய் பிறப்பெடுப்பார்கள் அப்படின்னா ஆன்மீகம், அதாவது அப்பா அம்மா 2 பேருமே அந்த பரம்பரையே வந்து பாத்தீங்க அப்படின்னா பகவானை எப்பவுமே வந்து தொழுது கொண்டு தோன்றிய ஒரு அந்த குடும்பத்துல அந்த குழந்தை வந்து பிறக்கும் அப்படின்ட்டு வந்து இத்தகைய பிறவி நிச்சயமாக உலகில் மிகவும் அரிதானதாகும்.
நிறைய இந்த கதா காலட்சேபம் எல்லாம் வந்து பண்ணுவாங்க இல்லையா? சோ அந்த மாதிரி வீட்டுல வந்து அந்த குழந்தை வந்து பிறக்கும். கடைசி ஸ்லோகம் நினைக்கிறேன். योगिनामपि सर्वेषां मत्कदेनान्तरात्मना सरत्तावान् भजते यो मां समे युक्ततमो मदः. இதுதான் வந்து கடைசி ஸ்லோகம். ஸ்லோகம் இருக்கு. இது வந்து இதோட இது வந்து விளக்க உரை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ஸ்லோகத்தோட விளக்க உரை வந்து பிரபுபாதர் வந்து கிட்டத்தட்ட வந்து 4 பேஜ் வந்து கொடுத்திருக்காரு. ஸோ அந்த ஒரு ஒரு சொல்லுக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்கின்றது அப்படின்ட்டு வந்து இங்க வந்து யோகினாம் அபி சர்வேஸ்வராம் அப்படின்னு. சோ மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடன் வந்து ஸ்ரத்தா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. பெரும் நம்பிக்கையுடன் எப்போதும் என்ன நினைத்து பகவான் பேர்ல நம்பிக்கை இருக்கணும். அப்பதான் யோகாவே வந்து பண்ண முடியும். இல்ல அப்படின்னா அது பண்ண முடியாது. ஏன்னா யோகம்ன்றது வந்து மனிதருக்கும் பகவானுக்கும் உள்ள கனெக்ஷன் அப்படின்ட்டே வந்து சொல்றது. என்னில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லாரையும் விட உயர்ந்தவனும் ஆவான் அப்படின்ட்டு வந்து இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்ட்டு பகவான் வந்து. ஸோ இந்த இடத்துல வந்து இந்த நீங்க வந்து பிக்சர் வந்து பாக்குறீங்க. ஸோ இந்த இடத்துல வந்து இவங்கெல்லாம் வந்து இருக்காங்க. கிருஷ்ணர் வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய இடையற்குள்ள சிறுவர்களை வச்சு மாடுகள்லாம் மேய்க்கிறதுக்காக அவர் வந்து கிளம்பி போயிட்டு இருக்காரு. பெண்கள்லாம் இது பிருந்தாவனத்துல இருந்து பெண்கள்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. கிருஷ்ணரை வந்து எப்பவுமே அவங்க வந்து கிருஷ்ணரை வந்து கொண்டாடக்கூடியவர்கள் அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். இந்த சமயத்துல என்ன ஆகுது அப்படின்னா மேல் உள்ள இதுல வந்து வைகுண்டத்துல வந்து நாரதர் கிட்ட கிருஷ்ணர் வந்து சொல்றாரு, மாதிரி எனக்கு மாதிரி தலைவலிக்கிற போல இருக்கு அப்படின்ட்டு கிருஷ்ணர் வந்து பகவானே உங்களுக்கு என்ன தலைவலி அப்படின்னு. ஆமாமா எனக்கு என்ன தலைவலிக்கிற போல் இருக்கு. இப்போ என்ன பண்ற, எனக்கு வந்து இந்த நல்ல சிறந்த பக்தருடைய காலடியில மண் இருக்கும் இல்லையா, அந்த மண் எடுத்துன்னு வாயேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இவர் வந்து என் சிறந்த பக்தன், நானும் ஒரு சிறந்த பக்தன் தானே அப்படின்ட்டு அவர் நினைச்சிட்டு இருக்காரு. சரி வேண்டாம் அது பெரிய அபராதமாகும், என்னோட காலடி மண் எடுத்து பகவானோட நெத்தியில வைக்கிறதா, அதனால அபராதம் எனக்கு அந்த பாவம் வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பூலோகத்துக்கு வந்து போறாரு. எல்லாத்தையும் வந்து ராதாராணி கேக்குறாங்க, இல்ல தரமாட்டேன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அப்புறம் இவங்க ருக்மணி தாயர்கிட்ட எல்லாத்தையுமே வந்து கேக்குறாங்க, யாருமே வந்து தரல. அப்புறம் வந்து நேரம் பிருந்தாவனத்துக்கு வர்றாரு. பிருந்தாவனத்துக்கு வந்த உடனே அங்க இருக்கிறவங்க கிட்ட சொல்றாங்க, ஏன் நாரதா நீ ஏன் வந்து டல்லா இருக்க அப்படின்ட்டு அவங்க கேட்ட போது, இல்ல இந்த மாதிரி வந்து கிருஷ்ணருக்கு வந்து தலைவலிக்கிறதா, அவங்க காலடி மண்ணை பக்தர்களோட காலடி மண்ணை மாத்திரம் எனக்கு கொண்டு வா அப்படின்ட்டு வந்து சொன்னாரு. யார் கேட்டாலும் தரமாட்டேன்றாங்க அப்படின்னு. உடனே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ஒரு பெரிய துண்டு எடுத்தாங்க. துண்டுல வந்து யாரெல்லாம் வந்து அங்க கிருஷ்ணர் நினைச்சு ஆடல் பாடல் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களோ அவனோட காலடியில இருந்து மண் எடுத்து அந்த துணியில வந்து போட்டு மூட்டையா கட்டி இதை கொண்டு போய் கொடு கிருஷ்ணருக்கு அப்படின்னு. சுச்சோ அபச்சாரமாச்சே, உன்னோட காலடி மண்ணை கொண்டு போய் கிருஷ்ணருக்கு கொடுத்த அப்படின்னா உனக்கு அபச்சாரம் ஆகுமே அப்படின்ட்டு வந்து உனக்கு வந்து பாவம் வந்து சேரும் இல்லை அப்படின்னா, எனக்கு பாவம் வந்து சேர்ந்தா பரவாயில்ல, கிருஷ்ணருக்கு தலைவலி வந்து சரியாகணும் அப்படின்ட்டு வந்து சொன்னப்போ நேரம் வந்து கிருஷ்ணர்கிட்ட எடுத்துன்னு போனவ கிருஷ்ணர் வந்து புன்முறுக்கு போக்குறாரு. இந்த மாதிரி பாத்தியா நான் வந்து சொன்ன பத்தியா உனக்கு புரிஞ்சுதா இப்போ யாரு வந்து புண்ணியன், எனக்கு வந்து தொண்டுகள் நிறைய புரிகின்றார்கள், என்னையே யார் எப்ப பார்த்தாலும் நினைச்சிட்டு இருக்காங்களோ அப்படின்ட்டு வந்து சொன்னா இல்லையா, அவங்கதான். அப்போ அப்பதான் வந்து இவருக்கே நாரதருக்கே வந்து புரியுது. சோ இங்க வந்து யோக நிலை, அதுவும் வந்து யோக நிலை. பிருந்தாவன் நம்ம வந்து சொல்றோம் கேர்ள்ஸ் எல்லாம் அப்படின்னா, நம்ம வந்து கேர்ள்ஸ் அப்படின்னாலே நம்ம வந்து ஒரு இதுவா நம்ம வந்து சொல்றதுனாலதான் அவங்களுக்கும் வந்து அன்பு தொண்டு உண்டு. அப்ப பகவான் பேர்ல வந்து அன்பு உண்டு அப்படின்னு அந்த அன்பை வந்து நம்ம வந்து கொச்சப்படுத்துறதுதான் இந்த கலிகாலத்துல நம்ம வந்து பண்றோம். ஸோ அது வந்து கொச்சைப்படுத்தாமல் அந்த அன்பை வந்து தூய அன்பாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்படி வந்து நம்ம ஆண்டாள் அப்புறம் வந்து மீராபாய் இவங்க எல்லாம் எடுத்துட்டு இருக்கோமோ அதே மாதிரி வந்து அவங்களுக்கும் நிறைய வந்து துன்பங்கள் வந்து வந்துருக்கு. பகவானை போய் ஒரு ஆணை போய் இது பண்றியே போறியே அப்படின்ட்டு எல்லாம் வந்து சொல்றாங்க. அவங்களுக்கு வந்து பகவான் பேர்ல ஆசை இருந்ததுனால அவங்க வந்து தன்னோட அன்பை வந்து இப்படிதான் வந்து வெளிக்காட்டினார்கள். இதே மாதிரி பிருந்தாவனத்துல வந்து இந்த பிரஜவாசிகள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அவங்கதான் வந்து சிறந்த பக்தர்கள் அப்படின்னு டிக்ளேர் பண்றாரு பகவான். ஏன்னா எதையும் வந்து மைண்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பக்தியில அதனாலதான் வந்து நார்த் பக்கம் வந்து பக்தி வந்து கண்மூடித்தனமாக இருக்கக்கூடிய பக்தி அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அவங்க வந்து எதுவுமே இது பண்ண மாட்டாங்க. பக்தி எல்லாம் பகவான் வந்தாச்சு அப்படின்னு அவ்வளவுதான், எல்லாத்தையும் வந்து மறந்துடுவாங்க. அந்த மாதிரி பக்தி வந்து சவுத்துல வந்து கிடையாது. நம்ம
ஸோ எல்லாரையும் அவங்கதான் வந்து எல்லாரோடையும் வந்து உயர்ந்தவன் ஆகின்றான் அப்படின்ட்டே வந்து அதுதான் நம்ம வந்து பாக்குறோம். இது வந்து யோகா ஆஃப் ஹார்ட் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். இந்த ஸ்லோகம் வந்து இதயத்துடைய யோகம் அப்படின்ட்டு. இதயத்துடைய யோகம் என்ன, அது எப்படி இயங்க வேண்டும் அப்படின்னா, லவ் ஃபார் கிருஷ்ணா அண்ட் டூயிங் டிவோஷனல் சர்வீஸ். அதாவது பகவான் பேர்ல வந்து அன்பும், அடுத்தது வந்து பகவானுக்கு வந்து ஆத்மார்த்தமா வந்து தொண்டு புரியவர் தான் இந்த ஸ்லோகத்தோடைய சாராம்சம் அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. ஓம் தத் சத் இதி श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे ज्ञानयोग नाम सशब्दो अध्यायः. हरि ओम. அதான் இந்த யோகங்கள் வந்து சொல்றாங்க, எல்லா யோகமும் இருக்கு. அனைத்து யோகத்திலயும் எது சிறந்தது அப்படின்னா பக்தி யோகம். இதுதான் வந்து படிநிலை வந்து காமிச்சிருக்காங்க. அதாவது நம்ம ஸ்டெப் மூலமா ஒன்னொன்னா கர்ம யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம் முடிச்சு பக்தி யோகம் போகுதா, இல்ல நேர வந்து நம்ம வந்து ஃபிளைட்டை பிடிச்சு பகவானோட லோகத்துக்கு போறதா அப்படின்னு இருந்தா. அதாவது எஸ்கலேட்டர் மூலமா இப்ப 13வது மாடி ஏறணும் அப்படின்னா படி 2 வழி ஒண்ணு வந்து படி மூலமா வந்து போகலாம். இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா லிஃப்ட் மூலமா நம்ம போவோம். எது வந்து ஈஸி அப்படின்னா லிஃப்ட் மூலமா போறதுதான் நம்மளுக்கு வந்து ஈஸி. அதான் பக்தி யோகம். 13வது மாடிதான் வந்து பக்தி யோகம் அப்படின்னு வச்சோம்னா லிஃப்ட் மூலமா, அதாவது பக்தி யோகம் மூலமா நம்ம பண்ணோம். பக்தி மாத்திரம்தான். இவங்களுக்கு எல்லாம் பிரஜவாசிகள் சொல்றோம் இல்லையா, அந்த பிரஜவாசிகளுக்கு வந்து வேற எந்த நியம நிஷ்டங்கள் எதுவுமே வந்து கிடையாது. நம்ம இங்க வந்து ஸ்லோகம் படிக்கணும், அந்த ஸ்லோகம் படிக்கணும், இந்த ஸ்லோகம் படிக்கணும், அப்படியே நம்ம வந்து நிறைய வந்து அதுல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். அப்படியே பக்தியில வந்து விட்டுடுவோம் நம்ம. அவங்க வந்து பக்தி தான் பிரதானமா வந்து எடுத்துருக்காங்க. ஸோ இலக்கு வந்து அவங்களுக்கு வந்து தெரிஞ்சு போயிடுது, இதுதான் அப்படின்ட்டு வந்து தெரிஞ்சு போறதுனால உங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும். சோ அந்த மாதிரிதான் இருக்கணும் அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றார். சத்தியயுகம் இப்ப வந்து ஒரு ஒரு யுகத்துல வந்து ஒரு ஒரு வழிபாடு வந்து இருந்தது. சத்தியுகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா தியானம் தான் நிறைய வருஷங்கள் பல 1000 வருஷங்கள் வந்து தியானம் உட்காந்து பண்ணுவாங்க. திரேதா யுகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா விலை உயர்ந்த யாகங்களை வந்து செய்யும். ஏன்னா அந்த இடத்துல வந்து வளம், அவ்வளோ வளம். இந்தியா வாஸ் ரிச்சஸ்ட் கண்ட்ரி இந்த வேர்ல்டுன்னே வந்து சொல்லலாம். அவ்வளவு வளங்கள் வந்து இருந்தது. அதனால நிறைய வந்து என்ன அப்படின்னா அந்த யாகங்களை பண்ணி அதுல வந்து திரவியங்கள்லாம் யூஸ் பண்றதுனால அந்த விலை உயர்ந்த யாகங்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அடுத்தது வந்து துவாபர யுகம். துவாபர யுகத்துல தான் அந்த கோவில்கள்லாம் அமைத்து அர்ச்சக வழிபாடு அப்படின்ற ஒரு நியதியை வந்து வந்தது அப்படின்ட்டு வந்து இந்த கலிகாலத்துல என்ன அப்படின்னா இறைவன் பெயர்களை உச்சரிக்கும். அதாவது ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே. ஜப யஜ்ஞம் அதுதான் வந்து சிறந்த யஜ்ஞமாக கருதப்படுகிறது. இதுதான் ஜப நாம சங்கீர்த்தனம், அதுதான் ஜப சங்கீர்த்தனம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு வேதத்திலேயே இதான் வந்து கொடுத்துரும். நீங்க வந்து வேத சூத்திரங்களை எல்லாம் எடுத்து படிச்சோம் அப்படின்னா நாம சங்கீர்த்தனம் தான் மிக உயர்ந்தது. அதனாலதான் வந்து நிறைய தேவர்கள்லாம் வந்து ரொம்ப ஆசைப்படுவாங்க இந்த கலியுகத்துல வந்து பூமிக்கு வரதுக்கு. ஏன்னா ஈஸியா வந்து கிருஷ்ணரை வந்து நாராயணனை வந்து அடைஞ்சிட முடியும் அப்படின்றதுக்காக தான் ஈஸி. முன்னெல்லாம் வந்து தவம் நிறைய வந்து பண்ணணும். இப்போ வந்து நாம ஜபம் உச்சரிச்சாலே இப்போ ஒரு மனத்தடைக்கு நாம ஜபத்தை உச்சரிச்சாலே நம்ம பகவான்கிட்ட சென்று அடையும் போது நாங்கெல்லாம் இந்த கலியுகத்துல பிறக்கணும் அப்படின்ட்டு அவங்க வந்து வேண்டிக்கிறாங்க. இதுதான் வந்து பாகவதத்துல இருந்து இதை பத்தி வந்து கொடுத்து இது ஷோடசகம் நாம் கலி கல்மஷ நாசனம் நத பரதரோ உபாய சர்வ வேதேஷு திருஷ்யதே. இது ஷோடசகம் நாம் கலி கல்மஷ நாசனம் நத பரதர உபாய சர்வ வேதேஷு திருஷ்யதே. இதேதான் வந்து ஒரு சைத்தன்யர் வந்து சொல்றாரு. இது வந்து ஷோடசகம், அதாவது இந்த 16 அக்ஷரங்கள், அதாவது ஹரே கிருஷ்ண இது வந்து 16 இது இருக்கு, வேர்ட்ஸ் இருக்கு. 16 வேர்ட்ஸும் வந்து பாத்தீங்க அப்படின்னா கலி கல்மஷநாசன், கலியில வந்து நம்ம தோஷங்கள் எல்லாம் நீக்கி நாம வந்து பகவானை சென்றடைகிறதுக்கு இது ஒரு உபாயம் அப்படின்ட்டே வந்து அவர் வந்து அனைத்து வேத இலக்கியங்களையும் தேடிய பின் ஹரே கிருஷ்ணரின் கோஷத்தை விட இந்த வயதிற்கு, அதாவது இந்த கலியுகத்திற்கு ஒரு மதத்தின் முறையை மிக உயர்ந்ததாக கண்டுபிடிக்க முடியாது அப்படின்ட்டு வந்து
அதுதான் இந்த இடத்துல வந்து இதுவும் வந்து பாகவதத்துல வந்து கொடுத்திருக்கு. ஸ்ரீமத் பாகவதத்துல ஹரே நாம ஹரே நாமைவ கேவலம் கலவு நாஸ்தியேவ கலவு நாஸ்தியேவ கதர் அந்யதா. அதாவது சண்டை மற்றும் பாசாங்கத்தனம் இந்த இடத்துல வந்து நிறைய வந்து இருக்கு. நம்ம யாருமே வந்து இந்த கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு யாருமே நம்ப மாட்டாங்க. இப்ப வந்து பகவான் நம்ம காலையில வேலை கோலம் போடுறதுக்காக கதவு திறக்கலாம், அப்ப வந்து பகவான் வந்து நேரம் வந்து நிக்கிறாரு. நம்ம உடனே என்ன சொல்றோம்? ஓ வாங்க வாங்க, உங்களுக்கு தான் காத்துட்டு இருந்தேன், உங்களுக்கு நிறைய வந்து நான் உங்க நாம ஜபம்லாம் நிறைய வந்து பண்ணிட்டு இருந்தேன், கரெக்டா வந்துட்டல அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோமா? இல்ல என்ன சொல்லுவோம் நம்ம? யார் நீங்க? உம் யார் நீங்க? ஏதாவது டிராமால போட்டு தப்பி தவறி வந்துட்டீங்களா? நாங்க எதுவும் கொடுக்கறதுக்கு இல்ல அப்படின்ட்டு நம்ம ஏதாவது சொல்லுவோம். உடனே நம்ம அப்பதான் வந்து பெரியவங்களை எல்லாம் இப்ப எங்க வீட்டுல அது பழக்கம் கிடையாது அப்படின்லாம் வந்து சொல்ல ஆரம்பிக்கும். சோ அதனால அந்த பாசாங்கத்தனம் நிறைய வந்து இங்க நடக்குது. சண்டை மற்றும் பாசாங்கத்தனமான இந்த யுகத்தின் விடுதலை வந்து எது அப்படின்னா கிருஷ்ணருடைய பரிசுத்த பெயர்களை வந்து உச்சரிப்பதுதான். அதனாலதான் கிருஷ்ணரை வந்து நம்மளால பார்க்க முடியறது. காரணம் என்ன அப்படின்னா இது பாசாங்கம் மிகுந்த உலகம், வேறு வழி இல்லை வேறு வழி இல்லை வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 3 தடவை வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து வேத குறிப்புல இதேதான் வந்து கொடுத்துருக்கு. கலேர் தோஷ ரிதே ராஜன் அஸ்தி ஹயகோ மகான் குணாக கீர்த்தனாத் ஏவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்க பரம் விரஜத். என் அன்பான ராஜா, கலியுகத்தில் குறைபாடுகள் வந்து நிறைந்திருந்தாலும் இந்த வயதை பற்றி இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்கின்றது. வெறுமனே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் பொருள் அடிமைத்தனத்திலிருந்து விடுபடும் ஆழ்நிலை வந்து நமக்கு வந்து உருவாகின்றது. இது வந்து 12வது காண்டத்துல வந்து பாகவதத்துல இருந்து சொல்லி. இதுதான் எந்த 10வது அத்தியாயத்துல பகவான் வந்து சொல்றாரு, நான் எதில் இருப்பேன் அப்படின்னா யஜ்ஞானம் ஜப யஜ்ஞோஸ்மி, கிருஷ்ணராகிய நான் யாகங்களின் என் பெயர்களை உச்சரிக்கும் ஜப யஜ்ஞமாவேன் அப்படின்ட்டு வந்து இந்த வந்து வேத குறிப்புகள்ல என்ன சொல்லிருக்கு அப்படின்னு ஆண்டவர் கடவுளின் உயர்ந்த ஆளுமை. இது வந்து சைத்தன்ய சரிதாமிரத்துல இதை வந்து கொடுத்திருக்கு. அந்திய லீலை உயர்ந்த ஆளுமை உங்கள் புனித பெயரில் வாழும் நிறுவனத்திற்கு அனைத்து எல்லா அதிர்ஷ்டங்களும் உள்ளன. எனவே உங்களுக்கு ஹரே கிருஷ்ணா மற்றும் கோவிந்தா போன்ற பல பெயர்கள் உள்ளன. உங்கள் பெயர்களை நீங்கள் அந்த பெயர்களில் முதலீடு செய்யுங்கள் மற்றும் அவற்றை நினைவில் கொள்வதற்கு கடினமான மற்றும் வேகமான விதிகள் வந்து எதுவுமே வந்து கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த இதுல வந்து ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை நாம எப்படி சொல்றது, நம்ம குளிச்சுட்டு தான் உட்காந்து சொல்லணுமா அப்படின்னா அப்படின்றது கிடையாது. மனசு தூய்மையோட இருந்தோம் அப்படின்னா இந்த இடத்துலயும் நம்ம வந்து சொல்லலாம். அதுக்காக நம்ம வந்து எப்பவுமே வந்து குளிக்காத உட்காந்துருக்க முடியாது. காலையில எழுந்து பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருக்கணும் அப்படின்னு 3 மணிக்கு எழுந்து ஜபம் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. 3 மணிக்கு எழுந்து ஜபம் பண்ணும் போது அவளுக்கு வந்து குளிக்கிறதுக்கு காலையில நம்ம வந்து குளிரா இருக்கிறதுனால குளிக்கிறது கஷ்டம் அப்படின்னா ஏஜ் ஆனதுனால நம்ம வந்து கண்டிப்பா வந்து அதை வந்து அதுக்கெல்லாம் வந்து ப்ரிஸ்கிரைப்டா இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து அந்த ரிச்சுவல்ஸ்க்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்கும். இப்படிதான் பண்ணணும் அப்படிதான் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. இப்படி ஒன்னாலும் பகவான் நாமத்தை நீ வந்து சொல்லலாம் அப்படின்ட்டு திடீர்னு ஆபத்து காலத்துல இருப்போம், அந்த இடத்துல வந்து குளிச்சிருக்க மாட்டோம். பட் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து சொல்லணும் அப்படின்னு தோணும் அப்படின்னும் போது நம்ம கண்டிப்பா வந்து சொல்லலாம் அப்படின்னு. அதுக்காக நம்ம வந்து காத்துட்டு இருக்க கூடாது. அதுதான் இங்க வந்து 6வது அத்தியாயத்தோட சுருக்கம் என்ன அப்படின்னா அஷ்டாங்க யோகால எப்படி நம்ம வந்து முன்னேறுகின்றது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதுக்கு நம்மளுக்கு என்ன வேணும்? சமபுத்தர் விபசியதே, அதாவது பேலன்ஸ்டு மைண்ட் வேணும் அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றாங்க. அஷ்டாங்க யுகத்தோட நிலைகள் ஒண்ணு என்ன அப்படின்னா யமா நியமா ஆசனம் பிராணாயாமா பிரத்யாகார தாரணா தியானா சமாதி 8 நிலைகள் வந்து நம்ம வந்து பார்த்தோம். அப்புறம் இதுக்கு எல்லாமே பேஸ் என்ன அப்படின்னா அடிப்படை என்ன அப்படின்னா மனதை வந்து கட்டுப்படுத்த வேண்டும். மனசை நான் எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னா உன்ன மைண்டை வந்து ட்ரெயின் பண்ணிக்கும். அதாவது தினம் நீ பிராக்டிஸ் பண்ணணும் அப்படின்ட்டு அர்ஜுனருக்கு வந்து எடுத்தது.
இப்படி பண்ணும்போது நம்ம வந்து சில சில சமயம் வந்து இந்த யோகா பயிற்சி பண்ணும்போது நம்மளால வந்து சக்சஸ்ஃபுல் ஆகல அப்படின்னா நான் அப்படியே போயிடுவேனா அப்படின்னா அப்படி கிடையாது. நீங்க வந்து எய்தர் செல்வந்தன குடும்பத்துல வந்து பிறப்பீர்கள் அல்லது ரொம்ப வந்து இந்த ஆன்மீகத்துல உயர்ந்த குடும்பத்தில் நீங்கள் பிறப்பீர்கள் அப்படின்ட்டு. அது வந்து பக்தி யோகத்தை பக்தியில யார் சிறந்து விளங்குகின்றார்களோ அந்த வீட்டுல கூட நம்ம பிறக்கக்கூடிய தன்மை வந்து இருக்கு அப்படின்ட்டு வந்து எல்லாமே வந்து தோல்வியற்ற யோகிகள் முக்கியம். கடைசியா எது ரொம்ப முக்கியமானது அப்படின்னா பக்தி யோகி வந்து மிகவும் சிறந்த யோகா அப்படின்ட்டு அதான் யுக்தம் மனோ மதக அப்படின்றது. இதெல்லாம் நம்ம வந்து அப்புறம் பார்க்கலாம். நான் வந்து அந்த இது இருக்கு அந்த சமயத்துல நான் வந்து சொல்றேன். வாஞ்சகல்ப தர்பிஷ கிருபா சிந்தபேவச்ச பதித்னா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா லோகம். ஹரே கிருஷ்ணா. Hare Krishna ji. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. நேத்து கேட்டதுங்க, எனக்கு கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளம், பேச முடியல நேத்து. அப்படியா? பரவாயில்ல, நோ இஷ்யூஸ்.